हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माता जी। எக்ஸாம் என்னைக்கு பிரபுஜி? 4th மாதா ஜி, நீங்க சொன்ன மாதிரி 4ஆம் தேதி. நான் வியாழக்கிழமை. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்குமே. ஹரே கிருஷ்ணா. हरे हरे कृष्णा कृष्णा माता माता जी। जी। माता जी हरे कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா. ரேவதி மாதாஜி, 2 ரேவதி மாதாஜி இருக்காங்க. ஓகே. வினிதா கேசவி மாதாஜி, ஜெய மகாலட்சுமி மாதாஜி. ஓகே மாதாஜி, பத்மா மாதாஜி. நீ யார் வரணும்? ஆக்சுவலி அட்லீஸ்ட் 15 devotees will be there. 15 to 16. சங்கீதா மாதாஜி has moved to இங்கிலீஷ். ஓகேங்களா? அதனாலதான் அவங்க பேர் வந்து நான் குரூப்ல இருந்து ரிமூவ் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒரு குரூப்ல தான் இருக்கணும். ஸோ she has moved to இங்கிலீஷ். ஸோ தட்ஸ் த ரீசன். நம்ம அது தவிர வேற யாரு பிரபு நம்ம இருக்கிறது? இதுல யார் கிளாஸ் மிஸ்ஸிங் ஆயிட்டே இருக்காங்க? பிரேமா ராணி மாதாஜி எங்க காணோம்? மல்லிகா மாதா जी आर विजय कुमारी। மல்லிகா மாதாஜி, பிரேமா ராணி மாதாஜி 3 பேரு. திலகவதி திலகவதி மாதாஜி 4. வேற யாரு? பிரியங்கான்னு ஒரு மாதாஜி வருவாங்க. பிரியங்கான்னு சொல்லிட்டு ஒரு மாதாஜி. 5 பேர். சரியா போயிட்டேன். ஓகே ஃபைன். ஸோ 15 ஆர் டூயிங். அதனால 16 இருந்தாங்க சங்கீதா மாதாஜியோட சேர்ந்து. பிரேமா மாதாஜியோட 17 மாதாஜி. பிரேமா மாதாஜி. ஆமா, பிரேமா மாதாஜி. How is she? உங்ககிட்ட எல்லாத்தையும் பேசினாங்களா ஏதாவது? ஹரே கிருஷ்ணா. அதுக்கு பிறகு நான் பேசல மாதாஜி. நீங்க பேசுறீங்களா? நீங்க போனோம். She started chanting and all நினைக்கிறேன் மாதா ஜி. ஆமா, அவங்க அங்க ஹாஸ்பிட்டல் இருக்கும்போதே சாண்டிங் போட்டு அமைச்சிருந்தாங்க. She will be doing that. I think 80% ஆல்ரைட் அப்படின்னு சொன்னாங்க டாக்டர் போன வாரம். She is very வைராக்கியம் என்பது இருக்கு இல்லையா? இப்ப நான் கொஞ்சம் நல்லா இருக்காங்க மாதாஜி. ஆனா கொஞ்சம் பேச முடியல. பரவாயில்ல, அது வந்துடும் ஒரு நாளைக்கு. டோன்ட் வரி. நல்ல இது கொஞ்சம் நர்வ்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. நல்ல இப்ப கொஞ்சம் பெட்டர். கடவுள் புண்ணியத்துல she is blessed with a nice daughter, I should tell in this forum. அவங்க பொண்ணு வந்து நல்லா கவனிச்சுக்கிறாங்க. வெரி கேரிங். ஐ ஹவ் சீன் ஹர் இன் மேங்களூர். பையனும் இங்கே வந்துட்டாங்க மாதாஜி. 2 பேரும் நல்லா கவனிச்சுக்கிறாங்க. அதெல்லாமே ஒரு பிளெஸிங்ஸ் நமக்கு மாதாஜி கடவுள் கொடுத்திருக்காரு. நல்ல பொண்ணெல்லாம் அந்த புது பொண்ணும் நல்லா அதால என்னென்ன முடியுமோ அதெல்லாம் நல்லா செய்யறாங்க. இல்லைன்னா இவ்வளவு குயிக்கா கொஞ்சம் ரெக்கவரி ஆக முடியும். நல்லா செஞ்சு கடவுள் தான் அது ரொம்ப நமக்கு. அதுல இருந்து என்ன தெரியுதுனாக்கா, பகவான் யாரையுமே வந்து கைவிடுறது கிடையாது. These are all live examples நம்ம. ஓகே, வாழ்க்கையில நாம நல்லது நினைச்சோம்னாக்கா நமக்கு எப்பயாவது ஒரு தருணத்துல நம்ம வந்து கஷ்டப்பட வேண்டி இருக்கும். எல்லாருக்குமே உண்டு கஷ்டம் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய வாழ்க்கை சூழல். ஆனா நம்ம கடினமான சூழ்நிலையில வந்து பகவான் என்னைக்குமே கைவிட மாட்டார் அப்படிங்கிறது பிரேமா மாதாஜியுடைய லைஃப்லயே நாம் இப்போ தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? சோ லைக் தட் எல்லாருக்குமே போன ஜென்மத்துல செஞ்ச புண்ணியம் தான் மாதாஜி குழந்தைகள் இப்படி பிறக்கிறது. எஸ், குட் டீட்ஸ் எல்லாருக்குமே உண்டு. ஓகே, அதுக்கேத்த மாதிரி நாமளும் வந்து என் தம்பி வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணான். சேகர், பையன் பேரு சேகர். சேகரும் வித்யாவும் அவங்க அம்மாவுக்கு செஞ்சதை பார்த்து நானே அப்படி பிரமிச்சு போனேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ தட்ஸ் வாட் ஐ ஹவ் சீன் ஹர். நான் இங்க ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கல. நான் ஐ எம் பிளானிங் டு கோ டு ஹர் ஹவுஸ் ஒன்லி. கொஞ்சம் நல்லபடியா இருந்தாக்க, இல்லைன்னா அவங்க ரொம்ப எமோஷனலா இதாயிடுவாங்கன்றதுக்காக தான். இஃப் ஷி பிகம்ஸ் நார்மல் ஆன பிறகு ஈவன் எமோஷனல் ஆனா கூட இது பண்ணிருப்போம் மாதாஜி. இப்ப இந்த நவராத்திரி முடிஞ்ச உடனே போலாம் அப்படின்னு. அதை தவிர இந்த 15 days ஒரு மாலையபட்சம்னு ஒரு கொஞ்சம் இந்த பித்திருக்களுக்காக அது கொஞ்சம் இதா இருப்பாங்க வீட்டுல. பையன் ஸ்ட்ரிக்டா இருப்பான். அதெல்லாம் முடிஞ்ச உடனே போலாம். ஆக்சுவலி பித்ருக்கள் இருக்கும்பொழுது நம்ம இந்த நிறைய டிராவல் இந்த மாதிரி அது அந்த மாதிரி எதுவுமே செய்ய வேண்டாம். கொஞ்சம் ஆமா, செய்யக்கூடாது. அது வந்து நிறைய ஏன்னா எனக்கும் வயசாயிடுச்சு. உடனே நான் அனுப்பிட்டு பயந்துட்டே இருக்கணுமா காலேஜ்ல அப்படின்னு சொன்னான். அதனால இல்ல டிராவல் மாத்திரம் அப்படின்னாக்கா செல்ஃப் டிரைவிங் போறது. அது என்னன்னா அந்த சமயத்துல வந்து இந்த தனியா இந்த காட்டு வழியா இதெல்லாம் நிறைய இந்த இது வழியா வரும் இல்லைங்களா?
ஸோ காட் செஷன்லாம் வரும்போது இந்த இந்த ஆன்மாக்கள் கூட வந்து அந்த இடத்துல சுத்தும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்துலயே பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும். இது இந்த பித்ருக்கள் அந்த பித்ருபக்ஷம் அப்பதான் நடக்கிறது. இதெல்லாமே ஆமா. நம்ம வீட்டுல என்னுடைய பையனுக்கு கூட அந்த மாதிரி தான் வந்து ஆக்சிடென்ட் நடந்தது. 2019 நடந்தது. சேம் செப்டம்பர் 13 ஆக்சுவலி. ஸோ அதனால இந்த பித்ருபக்ஷம் அப்போ நம்ம தனியா டிராவல் பண்றது, டிரைவிங்கு, அதுவும் வந்து இந்த மாதிரி காட் செஷன் இருக்கிற ஏரியாஸ், சில இடங்கள்ல வந்து ஸ்பெசிஃபிக்கா அந்த இடத்துல வந்து ஆக்சிடென்ட்ஸே நடந்திருக்கும். அந்த இடத்துல கடந்து செல்றது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணும்னு நினைப்பான். ரெண்டாவது வெளியே சாப்பிட மாட்டான். காலையில இது தர்ப்பணம் பண்ணிட்டு தான் காலேஜுக்கு போவான். என் டாக்டர் சமைப்பாளா, அவனுக்கு வேண்டியது செய்வாளா, அதனால சரி அதெல்லாம் முடியட்டும். நோ இஷ்யூஸ். ஸோ நம்ம இப்போ போன வாரம் நம்ம ஆத்மாராம பத்தி படிச்சோம். யாராவது சம்மரி அரே ஆத்மாராம். அதுல ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன மீனிங், எத்தனை மீனிங்? யாராவது சம்மரி கொடுங்களேன். ஹரே கிருஷ்ணா. முதல்ல இதுக்கு மாதாஜி, அதாவது ஆத்மாராவுக்கு என்னென்ன அர்த்தங்கள் இருக்கு, அப்புறம் வந்து ஆத்மாரான்னு 7 மீனிங் இருக்கு. அப்புறம் முனையக அப்படிங்கிறதுக்கு எத்தனை, முனையக அப்படிங்கிறதுக்கு, நிர்கிரந்த அப்படிங்கிறதுக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் எத்தனை இருக்கு அப்படின்னு. எத்தனை 60? ஆமா மாதா, அதாவது 11 விஷயங்கள். அதுல அவர் சொல்றதே மொத்தம் 11 விஷயம். அதுல ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா என்னென்ன இருக்கு, ஆத்மா ராமா அப்படின்னு அவர் பிரிச்சு ஒவ்வொன்றுக்கும், அதாவது ஆத்மா ராமாச்ச முனையோ ஒண்ணுக்கும், நிர்கிரந்தக்கு ஒண்ணு, அபிக்கு ஒண்ணு, உருக்கிரமே குருவந்தி அகைதுக்கிம் பக்திம் இத்தம் பூத்த குணோ ஹரி, அது வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒவ்வொன்று தனித்தனியா அர்த்தங்கள். 60 எத்தனாவது அத்தியாயம் இது? சைத்தன்ய சரிதாமிரதத்துல போன வாரம் நம்ம படிச்சோம். ஆமா வந்து எத்தனாவது அத்தியாயம்? மத்திய லீலையில கண்டோ அத்தியாயம் 7 பதம் 10 மாதாஜி. அவங்க கேட்கறது சைத்தன்ய சரிதாமிரதம்ல. சைத்தன்ய சரிதாமிரதம். எஸ், அதுல நம்ம படிச்சோம். அதுலயுமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன் அதனோட இன்ட்ரடக்ஷன் பார்ட் வச்சு, இல்லையா? ஸோ விச் சாப்டர் நம்ம படிச்சோம், அட்லீஸ்ட் சாப்டர் பேர் சொல்லுங்க. அட்லீஸ்ட் ஹை லெவல் ரீகலெக்ஷன் மாத்திரமாவது சொல்லுங்க. ஏன்னா நான் மறுபடியும் பாகவதம் கிளாஸ் மாதிரி இருக்கக்கூடாது. இட் ஷுட் பி லைக் அ இன்ட்ராக்டிவ் செஷன் மாதிரி இருக்கணும். ஓகே, ஐ டோன்ட் வாண்ட் ஜெனரிக் திங்ஸ். ஸ்பெசிஃபிக்காக நம்ம இந்த சாப்டர்ல இது பார்த்தோம். அதில் வந்து இந்த டைட்டிலே வந்து அந்த எத்தனை குவாலிட்டிஸ் வச்சு தான் சொல்லியிருப்பாங்க. ஆத்மாராமா 64 மந்த் 64 கன்ஃபார்ம் பண்றீங்களா? 64 தான் மாதாஜி. 64 தான். எத்தனாவது சாப்டர்? 61 64? ஹரே கிருஷ்ணா. குவாலிட்டிஸ் ஆஃப் நீங்க சைத்தன்ய சரிதாமத்துல கேக்குறீங்களா? எஸ். அண்ணா அத சொல்லல மாதாஜி, நான் குவாலிட்டிஸ பத்தி சொன்னேன். 64 நான் சைத்தன்ய சரிதாம 61 அதுதான். 61 மாதாஜி. 61 கருத்துக்கள் அப்படின்னு எழுதிருக்கோம். எஸ், மத்திய இல்லையா? இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி 61 குவாலிட்டி, 61 மீனிங்ஸ் இல்லையா? 61 குவாலிட்டிஸ் இருக்கிறத வந்து நாம படிச்சோம். அந்த டைட்டிலே வந்து 61 தான். ஸோ சாப்டர் நம்பர் மத்திய லீலை 24வது அத்தியாயத்துல இந்த இன்ட்ரடக்ஷன் மட்டும் தான் நம்ம படிச்சோம். ஸோ இந்த 61 குவாலிட்டிஸுமே வந்து யாருக்கு இவர் வந்து சொல்றாரு? ஆக்சுவலி சைத்தன்ய மகாபிரபு வந்து சனாதன கோஸ்வாமிக்கு சொல்றார். சனாதன கோஸ்வாமி அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு புக்காவே எழுதுறார், இல்லையா? ஸோ மேலும் நாரதாவும் என்ன பண்றார்? சைத்தன்ய மகாபிரபு நரேட்டட் ஹவு கிரேட் த சேஜ் நாரதா கன்வெர்டட் எ ஹண்டர், அந்த மிருகாரி கதையை வந்து சொல்றார். ஒரு கிரேட் வைஷ்ணவாவா வந்து பண்றார். சனாதன கோஸ்வாமி வந்து ஆஃபர்ட் பிரேயர்ஸ் டு சைத்தன்ய மகாபிரபு. அதை தான் அவர் வந்து பாகவதம், ஸோ சைத்தன்ய மகாபிரபு பாகவதத்தினுடைய புகழாரங்களை சொல்றார். மேலும் ஹரிபக்த விலாசால வந்து
சனாதன கோஸ்வாமி அதை ஒரு முன்னுரையா கொடுத்திருக்காரு. சினாப்சிஸ் அப்படின்னாக்கா இன்ட்ரடக்ஷன் பார்ட்ல கொடுக்கறது இல்லையா, அந்த புக்குக்கு என்ன கோர்வை தர போறாரோ அதை சினாப்சிஸா கொடுத்திருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப அழகா சொல்லப்பட்டது. ஸோ 61 குவாலிட்டிஸ், நம்ம நார்மலா 64 குவாலிட்டிஸ் பகவானுடைய பண்புகள். ஓகே, அதை இதோட கம்பேர் பண்ண வேண்டாம். ஆத்மா ராமா என்ற பதத்திற்கு 61 நாம் இப்ப படிச்சதுலயே உங்களுக்கு அதை கூட்டினாலே உங்களுக்கு ஒரு வரும், உங்களுக்கு 61 வரும். கண்டிப்பா வரும். ஓகே, இப்ப நாம 11ல இருந்து படிச்சுட்டு போகலாம். ஓகே மாதாஜி, சைத்தன்ய சரிதாமிரத்துல எது மத்திய லீலை எத்தனை மாதாஜி? 24. ஹரே குணாக்ஷிப்தமதி பகவான் பாதராயணஹி அத்யாகான் மஹத் ஆக்யானாம் நித்யம் விஷ்ணு ஜன பிரியஹ. எஸ், வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா. டிரான்ஸ்லேஷன். இப்ப மொழிபெயர்ப்பு. இப்படியாக ஸ்ரீல வியாசதேவரின் புதல்வரும் தெய்வீக சக்தி பெற்றவரும் பகவத் பக்தர்களுக்கு பிரியமானவருமான ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமி இச்சிறந்த வரலாற்றை ஸ்ரீமத் பாகவதம் கற்றறிந்தார். ஹரே கிருஷ்ண. பொருளுரை. பிரம்ம வைவந்த புராணத்தின்படி ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமி அவரது தாயின் கருவில் இருக்கும் பொழுதே முக்தி பெற்ற ஆத்மாவாக இருந்தார். அவர் பிறந்த பின்னர் வீட்டில் தங்கியிருக்க மாட்டார் என்பதை ஸ்ரீல வியாசதேவர் அறிந்திருந்தார். ஆகவே அவர் சுகதேவரை பகவானின் உன்னத செயல்களில் பற்றுக்கொள்ளும்படி செய்ய வேண்டும் என்பதற்காக பாகவதத்தின் சாராம்சத்தை அவருக்கு உபதேசித்தார். பிறப்பிற்கு பிறகு பாகவத ஸ்லோகங்களை பாராயணம் செய்த அவர் அவ்விஷயங்களில் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கற்றுத் தேர்ந்தார். பொதுவாக முக்தி பெற்ற ஆத்மாக்கள் இறைவனுடன் ஒன்றாகிவிட வேண்டும் என்ற அத்வைத கருத்துடன் ஆன்மீகிகள் அருவ பிரம்மத்தில் பற்று கொண்டவர்களாக உள்ளனர். ஆனால் வியாசதேவரை போன்ற தூய பக்தர்களின் சகவாசத்தினால் முக்தி பெற்ற ஆத்மாவும் கூட பகவானின் உன்னத குணங்களின் கவரப்பட்டு விடுகிறார். ஸ்ரீ நாரதரின் கருணையால் ஸ்ரீமத் பாகவதம் எனும் மிகச்சிறந்த வீர காவியத்தை ஸ்ரீல வியாசதேவரால் கூற முடிந்தது. மேலும் வியாசதேவரின் கருணையால் அதன் கருத்தை ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமியால் கிரகித்துக் கொள்ள முடிந்தது. பகவானின் தெய்வீக குணங்கள் கவர்ச்சி மிக்கவையாக இருப்பதால் ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமி அருவ பிரம்மத்தில் முழுமையாக ஆழ்ந்திருப்பதிலிருந்து விடுபட்டு பகவானின் உருவத்திற்கு செய்யும் தொண்டை உறுதியாக ஏற்றுக்கொண்டார். பகவானின் அருவமான அம்சத்திற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு அதிகமான நேரத்தை வீணாக்கிவிட்டோமே என்று தமக்குள் எண்ணிக்கொண்ட அவர் பரம்பொருளின் அருவ அம்சத்திலிருந்து தம்மை முற்றிலும் விலக்கிக் கொண்டார். அதாவது பகவானின் அருவ அம்சத்தை விட உருவ அம்சத்தில் மிகப்பெரிய ஆன்மீக ஆனந்தத்தை அவர் உணர்ந்தார். அந்த நாள் முதல் அவர் விஷ்ணு ஜனங்களுக்கு அல்லது பகவானின் பக்தர்களுக்கு மிகவும் பிரியமானார் என்பதுடன் பகவத் பக்தர்களும் கூட அவருக்கு மிகவும் பிரியமானவர்கள் ஆயினர். ஜீவராசிகளின் தனித்தன்மையை கொன்றுவிட விரும்பாதவர்களும் பகவானின் சுய ரூபத்திற்கு தொண்டு செய்ய விரும்புவர்களுமான பகவத் பக்தர்கள் அருவவாதிகளை அவ்வளவாக விரும்புவது இல்லை. அதே போலவே பரமனுடன் ஒன்றாகிவிட விரும்பும் அருவவாதிகளும் பகவத் பக்தர்களின் மதிப்பை கணக்கிட இயலாதவராக உள்ளனர். இவ்வாறாக இவ்விரு ஆன்மீகங்களும் பழங்காலத்திலிருந்தே அவ்வப்போது போட்டியாளர்களாக இருந்து வந்துள்ளனர். அதாவது அருவவாதிகள் அருவ பிரம்மத்தையும் உருவவாதிகள் பகவானையும் நோக்கமாக கொண்டிருப்பதால் இவர்களில் ஒவ்வொரு பிரிவினரும் மற்ற பிரிவை சேர்ந்தவரிடமிருந்து தனித்தே நிற்க விரும்புகிறார்கள். எனவே ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமியும் கூட பக்தர்களை விரும்பாதவராக இருந்திருக்கிறார் என்று காணப்படுகிறது. ஆனால் ஆழ்ந்த பக்தராக மாறிவிட்ட பின் அவர் எப்பொழுதும் பக்தர்களின் தெய்வீக உறவை மட்டுமே விரும்பினார். அவர் பகவத் பக்தராக அல்லது பாகவத சுரூபியாக மாறியிருந்ததால் பகவானின் பக்தர்களும் கூட அவரது சகவாசத்தை விரும்பினர். இவ்வாறு பிரம்மத்தை பற்றிய ஆன்மீக அறிவை
முழுமையாக அறிந்திருந்த தந்தை மற்றும் மகன் ஆகிய இருவருமே பிறகு பரம புருஷ பகவானின் உருவ அம்சங்களில் ஆழ்ந்து விட்டவர்கள் ஆயினர். சுகதேவ கோஸ்வாமி எப்படி பாகவத வர்ணனைகளால் கவரப்பட்டார் என்ற கேள்விக்கு இச்லோகம் முழுமையாக விடையளிக்கிறது. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப அழகான விளக்கம் இது. நம்ம பொதுவா கர்மயோகி, ஞான யோகி, அப்புறம் வந்து இது தியான யோகி இல்லையா, அதுக்கப்புறம் பக்தன், 4 விதமான நபர்களை பற்றி படிச்சிருக்கோம். கர்மயோகி என்ன பண்ணுவான்? அவன் வந்து பலன் கருதும் செயல்கள் இல்லையா, பலன். சகாம கர்ம யோகத்துல என்ன பண்ணுவான்? அவன் தனக்கு அதாவது பலன் கருதும் செயல்களை தான் ஏற்படுவான். தான் என்ன வேணுமோ அதற்காக. அது ஒரு பகவானிடத்துல பக்தி கொண்டாலும் அவன் வந்து சார் கிட்டதான் இருக்கு, சார் கிட்டதான் இருக்கு. ஆமா, சுஷ்மா சொல்லு. சோ பகவானுடைய பக்தி. சோ பக்தி அதாவது இறைவனிடத்துல அவங்களுக்கு பக்தி செய்வாங்க, தேவர்களுக்கு பக்தி செய்வாங்க. அதன் பிறகு அதனால வரக்கூடிய லாபத்தை கொண்டு பக்தி செய்வாங்க. அதுல ஒரு பகுதியை வந்து பக்தி தொண்டுல வந்து உபயோகப்படுத்துவாங்க. இப்படிதான் வந்து கர்மயோகிகள். சோ கர்மயோகினாலே என்ன அர்த்தம்? பலன் கருதும் செயல்கள். இப்போ அருவவாதிகள் என்ன பண்ணுவாங்க? வாட் இஸ் த மெயின்? அவங்க என்ன பெனிஃபிட்காக வந்து அவங்க வந்து ஈடுபடுறாங்க? அருவத்தன்மையில இருக்கிறவங்க, அருவத்தன்மையே இறைவனுடைய நிலை அப்படின்னு எண்ணிக்கொண்டு செயல்படுபவர்கள், அவங்க இலக்கு என்ன ஆக்சுவலி? பிரம்மத்தோடு ஒன்றணுங்கிறது, பிரம்மத்தோட ஒன்று விடணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இது இல்லையா. சோ அதுதான் மெயின் ஃபீச்சரே. சோ இன்னொன்னு அவங்களுக்கு என்ன பேசிக் குவாலிட்டி, எதை கொண்டு அவங்க அதை அடையணும்னு நினைக்கிறாங்க? எதை கொண்டு அவங்க கர்மம்னா செயல்படும் விதத்தை கொண்டு ஒரு ஒரு ஆஸ்தியையோ ஏதோ ஒரு பொருட்செல்வத்தை அடையணும்னு அவங்க செயல்படுறாங்க இல்லையா. இப்ப இந்த அருவவாதிகள் எதை அடிப்படையாக கொண்டு இறைவனை வந்து அடையணும், இறைவனோட இணைந்து விடணும்ன்ற அந்த நிலைக்கு வராங்க? எதை அடிப்படையாக கொண்டு? ஞான யோகம் தான். எஸ், ஞான யோகம் இல்லையா. பேசிக்கலி அவங்களுக்கு வந்து ஞானத்தின் மீது இருக்கக்கூடிய அசாத்திய நம்பிக்கை இல்லையா. அதனால நீங்க எந்த ஒரு அருவவாதியை நீங்க பாத்தீங்கன்னாலும் இப்ப கூட இந்த சூழல் உண்டு. இஃப் யூ கோ டு எனி அருவ பிரம்மத்தையே வந்து மூல பொருளாக கொண்டு அவங்களுடைய தத்துவங்களை விளக்கக்கூடிய எந்த ஒரு ஆர்கனைசேஷனுமே நீங்க போனீங்கன்னா அவங்க வேத சாஸ்திரங்கள்ல வந்து விற்பனரா இருக்கிறது தான் ஃபர்ஸ்ட் கிரைட்டீரியாவை வச்சிருப்பாங்க. அதை கொண்டு மட்டுமே அவர்கள் செயல்படுவார்கள். வேதங்கள்ல நிறையவே வந்து இந்த சதுர் புருஷார்த்தங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா. அதை அவ்வாறே அவர்கள் அதன் மூலியமா நம்ம இறைவனை அடையணும்ன்ற அந்த அடுத்த பகுதிக்கே அவங்க போக மாட்டாங்க. இந்த பகுதியிலே அவங்க வந்து செயல்பட்டு கொண்டிருப்பார்கள் இல்லையா. ஞானிகள் ஜென்ரலாவே வந்து அவர்கள் ஞானதளத்தில் இருந்து செயல்படணும் இல்லையா, அருவ பிரம்மத்திலிருந்து செயல்படணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இது. அருவ பிரம்மத்துல போய் இணைஞ்சிடணும், பிரம்ம ஜோதிர்ல இணைந்து விடணும், அதுதான் அவங்களுடைய இலக்கு. நெக்ஸ்ட் யோகிகளும் வந்து பிரம்ம ஜோதிர்ல தான் இணைறாங்க. ஆனா அவங்களுடைய இலக்கு, அவங்க எதை அடிப்படையா கொண்டு செயல்படுறாங்க, எதை அடையணும்னு நினைச்சு செயல்படுறாங்க. இவந்தோ அவங்களும் சாயுஜ்ய முக்தி தான் அடையிறாங்க இல்லையா. அஷ்டாங்க பயிற்சிகள் எல்லாம் செய்யறாங்க. அதுக்கப்புறம் எதை அடிப்படையில வந்து அவர்கள் செயல்படுகிறார்கள், எதற்காக செயல்படுகிறார்கள்? அவங்களுக்கு சாயுஜ்ய முக்தி கிடையாது இலக்கு. ஓகே, ஞானிகளது தான் சாயுஜ்ய முக்தி. ஓகே, ஆனா அவங்களுடைய இலக்கு என்ன? அப்போ யோகிகள் பரமாத்மாவை உணரணும், அது அவங்களுடைய ப்ராசஸ். பட் சித்தி அடையிறது அஷ்டமா சித்திகள், அனிமா லகிமா இல்லையா, அந்த மாதிரியான இத வந்து பெனிஃபிட்ஸ் அடையறது, அதுதான் வந்து யோகிகளுடைய. இது எல்லா கிளாஸ்லயுமே 4 வருஷமா படிச்சுட்டு இருக்கோம். நம்ம யோசிக்கவே கூடாது, எல்லாரும் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லணும் இல்லையா. இப்போ இங்க வியாசதேவரும் சரி சுகதேவ கோஸ்வாமியும் சரி இல்லையா, அக்கார்டிங் டு பிரம்ம வைவத்திர புராணம், சுகதேவ கோஸ்வாமி வந்து அவர் பிறக்கிறப்பவே வந்து லிபரேட்டர் சோல். சோ தாயின் கருவில் இருக்கும் பொழுதே. அதனால வியாசதேவருக்கு தெரியும் தன் குழந்தை பிறந்து விட்டால் அவன் வந்து அதாவது தன்னோடு இந்த
குடில வந்து இருக்க மாட்டான் அப்படிங்கிறது வந்து வியாசதேவருக்கு கண்டிப்பா தெரியும். அதனால்தான் he impressed upon him the synopsis of Bhagavatam so that the child could be made attached to the transcendental activities of the Lord. அவருமே வந்து அருவத்தன்மையில தான் வந்து பகவானை சேவிச்சுட்டு இருந்தார் இல்லையா? யாரு? வியாசதேவர். ஆனா அவர்கள் இருவருமே பக்தர்கள் ஆனார். ஆனா இப்ப வரைக்குமே நாம இந்த அருவவாதிகள், உருவவாதிகள்னாலே வைஷ்ணவாஸ் தான் நிறைய இருப்பாங்க. வைஷ்ணவா கேட்டகரிஸ் அண்டர் த பர்சனல் ஃபார்ம் ஆஃப் வர்ஷிப். ஓகே, அதே வந்து அத்வைத தத்துவத்தை யார் வந்து பயிற்சி செய்கிறார்களோ அவர்கள் வந்து வெறுமனே அருவத்தன்மை தான். இவங்களுடைய பிலாசபி அவங்களுக்கு ஒத்து வராது, அவங்களுடைய பிலாசபி இவங்களுக்கு ஒத்து வராது. இன்றைய வரைக்குமே இந்த போட்டி உண்டு. ஓகே, இன்றைய வரைக்குமே அந்த போட்டி உண்டு. எஸ்பெஷலி நம்ம தமிழ்நாடுல இட் இஸ் ஃபேமஸ் ஃபார் மோஸ்ட் ஆஃப் த பிளேசஸ் வந்து பாத்தீங்கன்னா அருவத்தன்மை தான். ஓகே, அருவத்தன்மை தான். அதை தான் நம்ம ஜென்ரலா பிராக்டிஸ் பண்றதே. ஆனா ரூபத்தை வந்து நாம என்ன பண்றோம்? we are not at all getting into the mode. அதை என்னன்னு அனலைஸ் பண்றது கூட நாம போகிறது கிடையாது இல்லையா? ஸோ பர்சனல் இம்பர்சனல் ஃபீச்சர் அதுதான். பை த அசோசியேஷன் ஆஃப் பியூர் டிவோட்டீஸ் like Vyasadeva, even the liberated soul becomes attracted to the transcendental qualities of. This is the reason. What made Sukadev Goswami இந்த ஒரு பக்தராகிறதுக்கான மார்க்கம் எவ்வாறு கிடைச்சது? பை த அசோசியேஷன். ஸோ அசோசியேஷன் எவ்வளவு முக்கியன்றது இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். வித்தவுட் அசோசியேஷன் பக்தி பாதையில நம்மளால முன்னேறவே முடியாது. தொண்டு ஆற்றாமல் நம்மளால முன்னேற முடியாது. ஒரு உத்தமமான பக்தன் ஆகிறதுக்கு சேவை கண்டிப்பா பண்ணணும். அந்த சேவை கூட எப்படி பண்ணணும்? வித் லவ் அண்ட் டிவோஷனோட பண்ணணும். 2. இன்னொன்னு, இதை நாம் எப்படி எக்ஸிக்யூட் பண்ண முடியும்? வித் பக்தர்கள் கூட்டத்தோடு. இந்த இதெல்லாம் இல்லைன்னா பக்தி பாதையில நம்மளால முன்னுக்கு வரவே முடியாது. ஓகே, த ஐடியா இஸ் தட் ஜெனரலி லிபரேட்டட் அட்டாச் வித் த பியூர். சரி, இது படிச்சோம் இப்பதான். இங்கேயும் பை த மெர்சி ஆஃப் ஃபர்ஸ்ட் வியாசதேவருமே வந்து he got the mercy. இந்த பாகவதத்தை யார்கிட்ட இருந்து கேட்கிறார்? அவர் வந்து நாரதர் கிட்ட இருந்து கேட்கிறார் இல்லையா? வியாசதேவர். இது எங்க இருந்து வருது? கிருஷ்ணர் வந்து பிரம்மாவுக்கு, பிரம்மாவில இருந்து நாரதருக்கு, நாரதர் வியாசதேவர், வியாசதேவருக்கு வந்து சுகதேவ கோஸ்வாமி. இப்படிதான் இந்த பரம்பரா வர்றதே. சோ மேலும் இதையெல்லாம் கேட்ட பிறகு அது அப்படியே வந்து என்ன பண்றார்? சுகதேவ கோஸ்வாமிக்கு வந்து இம்போர்ட் பண்ணணும். அது அப்படியே அவருக்கும் வந்து அதை வந்து அவருக்கும் அந்த தெய்வீகமான ஞானத்தை கொடுக்கணும்ன்றத வந்து வியாசதேவர் கொடுக்கிறார். The transcendental qualities of the Lord are so attractive that Sukadeva Goswami, being detached from being completely, அவர் அருவ பிரம்மத்தில் அவர் வந்து ஆழ்ந்து இருந்தாலும் கூட பாசிட்டிவ்லி took up the personal activity of the Lord. இல்லையா? நம்ம அந்த 2 ஸ்லோகங்கள் கூட ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா? சோ அவர் அதனால் ஈர்க்கப்பட்டார். யாரு? சுகதேவ் கோஸ்வாமி. So practically was thrown from the impersonal absorption. ஆற்றல் தான், thinking himself that he had simply wasted. அப்புறம் நினைக்கிறார், நம்ம இவ்வளவு ஆண்டு காலங்கள் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டுமே. பகவானுடைய புகழாரங்கள், அவருடைய செயல்கள், ரூபம் இதெல்லாம் கேட்ட பிறகு he felt like I have lost, I have wasted அப்படின்னு நினைக்கிறார் ஆக்சுவலி. அதாவது மேலும் he realized more transcendental bliss with the personal feature than the impersonal. இது உண்மையான இதுதான். இப்போ ஏதோ ஒண்ணு நம்ம ஆற்றல், இப்போ வந்து உட்கார்ந்து தியானம் பண்ணும்பொழுது நமக்கு வந்து எனர்ஜி லெவல்ஸ் அதெல்லாம் வந்தாலே நம்ம ஆனந்தம் கொள்கின்றோம். ஆனால் இறைவனை நோக்கும் பொழுது எப்பயாவது ஒரு நாள் இறைவன் நமக்கு காட்சி கொடுப்பார் இல்லையா? அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொண்டு பக்தி தொண்டில் ஈடுபடும் பொழுது நம்ம ஹிருதயம் வந்து தூய்மை அடைகிறது இல்லையா? சோ எந்த ஒரு கலங்கம் இல்லாமல் நம்ம வந்து முன்னேறி செல்வதற்கான அந்த பாதை வந்து ஏற்படும். And from that time, not only did he himself become very dear to the Vishnu Janas, but also the Vishnu Janas also became very dear to him. It is like what? Association. இப்போ பரீட்சித் மகாராஜுக்கு எல்லாத்தையுமே எடுத்துரைக்கிறார் சுகதேவ கோஸ்வாமி. So பரீட்சித் மகாராஜ் became so dear to whom? சுகதேவ கோஸ்வாமிக்கு. சுகதேவ கோஸ்வாமி அவ்வளத்தையுமே சுகதேவ சொன்னது எல்லாத்தையுமே அவ்வளவுமே கேட்டுண்டார் பரீட்சித் மகாராஜ். சோ பரீட்சித் மகாராஜை பார்த்து அவருக்கும் அன்பு இல்லையா? தட் இஸ் த அசோசியேஷன், கிவ் அண்ட் டேக். ஸோ இங்க அந்த 6 டைப் ஆஃப் என்னது டிரான்சாக்ஷன்ஸ் நம்ம செய்வோம் இல்லையா? ஒண்ணு வந்து பக்தர்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து வெகுமதி கொடுக்கறது. வெகுமதின்னு சொல்றதை விட ஒரு கிஃப்ட் இல்லையா? ஸோ பரிசு.
அதே மாதிரி பரிசுகளை பெறுவது இல்லையா, அதே மாதிரி பிரசாதத்தை கொடுக்கறது, பிரசாதத்தை ஸ்வீகரிக்கிறது. 4 வந்து அவங்க வீட்டுக்கு போறது, அவங்க அல்ல, வீட்டுக்கு போறதெல்லாம் இல்ல, பிரசாதத்தை கொடுக்கறது, அதே மாதிரி நாம பிரசாதத்தை ஸ்வீகரிக்கிறது, அவங்க கொடுக்குற பிரசாதத்தை. அதுக்கப்புறம் இந்த 4ஆயிடுது. 5வது என்னன்னாக்கா ரிவீலிங் ஒன்ஸ் மைண்ட் இல்லையா, இன் கான்பிடன்ஸ் இல்லையா, நம்பிக்கையோட. இப்போ நான் புஷ்ப மாதாஜி கிட்ட ஒண்ணு சொல்றேன், ஓகே, ஐ ஃபீல் வெரி அட்டாச்ட் டு புஷ்ப மாதாஜி அண்ட் தென் ஐ வில் ரிவீல் டு ஹர். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நாம வரோம் இல்லையா. இன் கான்பிடன்ஸ் எப்ப பேசணும், இஃப் யூ ஹாவ் தட் அசோசியேஷன் ஒன்லி. அசோசியேஷன் இல்லாம நம்ம போயிட்டு யார்கிட்டயுமே நம்ம பேச மாட்டோம் இல்லையா. அது பௌதிகமா இருக்கட்டும், ஆன்மீகமா இருக்கட்டும். ஆனா இந்த பௌதிக தளத்திலுமே வந்து ஃப்ரம் ஏ சீனியர் டிவோட்டி ஏ ஜூனியர் டிவோட்டி ஷுட் ஹியர் இல்லையா, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ். இதே மாதிரிதான் வந்து நாரதருடைய எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து வியாசதேவர் கேட்டார் இல்லையா. இன் கான்பிடன்ஸ், நம்பிக்கை கொண்டு. அப்படின்னா நாரதர் சொன்னதை வந்து வியாசதேவரால புரிந்துக்க முடியும். அதனாலதான் நாரத மகரிஷி அவரிடத்துல அதெல்லாம் எடுத்துரைச்சார். இப்ப எதுவுமே தெரியாத ஜகாய் மாதா கிட்ட போயிட்டு யாராவது சொல்ல முடியுமா? கண்டிப்பா சொல்ல முடியாது. we should also be little, அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கணும் ரிசீவ் பண்றது. the receiving person also should have the qualification and the speaking person also should have the qualification. ரெண்டுமே இருக்கணும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இந்த 2 வரி வந்து அதைதான் எடுத்துரைக்கிறது. he himself, அதாவது ஒரு பக்தன், தூய பக்தன் பக்தர்களுக்கு அதாவது மிக பிரியமானவன் ஆகின்றான். அதே மாதிரி அந்த பக்த கோடிகள் எல்லாருக்குமே வந்து இந்த தூய பக்தன் வந்து பிரியமானவன் ஆகின்றான். ஸோ இட் இஸ் லைக் a give and take actually. ரொம்ப ரொம்ப முக்கியம். The devotees of the Lord who do not wish to kill the individuality of the living entities and who desire to become personal servitors to the Lord do not very much like impersonalities. இது உண்டு இல்லையா. அருவத்தன்மையை வந்து அருவத்தன்மை வைக்கும்போது நம்ம வறண்ட நிலையில தான் இருக்கு. பேசிக்கலி நமக்கு எல்லாமே வந்து we have been practicing இல்லையா. நாம எல்லாமே ரொம்ப நாள் முன்னாடி இருந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். ஆனா ஒரு சக்தி, ஆற்றல், கடவுள்னா நம்மளால கண்ணில் பார்க்க முடியாது. ஸோ அதனால அது வந்து ஒரு சக்தி தான் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கோம் நம்ம இல்லையா. ஸோ அதனால அதுக்கு ரூபமே கிடையாது, ஆனா பெண்ணா எதுவுமே தெரியாது. ஏன்னா நம்மளால இந்த கண்கள் வந்து இட் இஸ் நாட் குவாலிஃபைடு. இது வந்து தெய்வீக தன்மை அடையும் பொழுது இறைவனை காண முடியும். எது வரைக்கும் நம்ம கண்கள் தெய்வீக தன்மை அடையவில்லையோ அது வரைக்கும் நம்மளால இறைவனை காண முடியாது. அந்த கருத்துமே நமக்கு தெரியாது. இறைவனை காண்பதற்கும் வந்து குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து டிவைன் குவாலிட்டிஸ் அக்வயர் பண்ணியிருந்தாதான் நம்மளால வந்து பார்க்க முடியும், இறைவனை தரிசனம் பெற முடியும்ன்ற அந்த குவாலிஃபிகேஷன் வந்து நமக்கு தெரியாது. அதனால ரொம்ப தொன்று தொட்ட காலத்துல இருந்தே நம்ம ஆற்றல் என்றதுனாலதான் அந்த ஞானம் வந்து எப்பொழுதுமே ஒரு வறண்ட ஒரு நிலையை தான் ஏற்படுத்தி கொடுக்கும் மனசுல. நமக்குலாம் ஏன் அந்த கல் போன்ற மனசு இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கான காரணமே என்னன்னாக்கா வெறும் ஞானம் ஞானம் ஞானம். there is no association. இப்போ ரிலேஷன்ஷிப் இருந்தாதான் நம்ம அன்பு பரிமாற்றங்களை நம்ம ஏற்படுத்த முடியும். வித்தவுட் ரிலேஷன்ஷிப் நம்ம எப்படி அன்பு பரிமாற்றங்கள் ஏற்படுத்த முடியும்? அன்பு பரிமாற்றங்கள் ஏற்படுத்தவில்லைன்னா நாம் எப்படி கருணையாக நம்ம வந்து ஒன்றை வந்து எடுத்துட்டு போக முடியும்? எல்லாவற்றிலையுமே ஒரே போல கருணை நம்மளால எடுத்துட்டு வர முடியாது இல்லையா. சில பேர் நமக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கு நம்ம ஃபேவர் பண்ணணும். சில பேரை பார்த்தா நமக்கு பிடிக்கவே பிடிக்காது, அதனால நம்ம வந்து ஃபேவர் பண்ணவே மாட்டோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை இருக்கும். பாரபட்சத்தை பார்க்கக்கூடிய நிலைக்கு நாம தள்ளப்பட்டு விடுவோம். ஏன் இதெல்லாம் வருதுன்னாக்கா நம்ம we are on the platform of the அருவத்தன்மை. இந்த நேச்சர் நமக்கு பேசிக்கலி உண்டு. ஸோ 18 days ஃபர்ஸ்ட் கிளாஸ் அட்டன் பண்ணப்போ பிரேம மாதாஜி கொஷின் கேட்டாங்க. அது இன்னைக்கு எனக்கு அப்பதான் இந்த அருவம் உருவம் என்றதே வந்து என் மைண்டுக்கு வந்ததுக்கான காரணம் கூட அதுதான். அப்போ அந்த கிளியர் கட் டெஸ்ட்ல இருந்தது. ஹவு டு யூ ஃபீல் காட், ஹவு டு யூ ரெகக்னைஸ் காட் அப்படின்னும் பொழுது பர்சன் ஆர் இம்பர்சனல் அப்படிங்கிற அந்த இதுல வந்தாங்க. ஸோ நான் ரொம்ப கிளியராகவே இம்பர்சனல் தான் எழுதினேன். ஏன்னா தொன்று தொட்டு நம்ம கேட்டுட்டே வந்திருக்கிறதும் சரி, நம்மளால பார்க்க முடியாத ஒன்றை வந்து அருபம் என்றுதான் நம்ம உணர முடியும். அது ஈஸியா நம்மள வந்து கன்வின்ஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை, தட் இஸ் த குவாலிட்டி இல்லையா. ஆனா இறைவனுக்கு ரூபம் உண்டு அப்படிங்கறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா நமக்கு எடுத்துரைக்கக்கூடிய பயிற்சிகள் எதுவுமே நமக்கு சரியா சொல்லப்படவில்லை. நம்முடைய முன்னோர்களும் அதை வந்து பரிபாலிக்கவில்லை இல்லையா. எதனா பக்தர்கள் வீட்டுலதான் அது நடந்திருக்குமே ஒழிய சாதாரணமான ஒரு வீட்டுல வந்து கிடையாது. அருவத்தன்மை தான் நம்ம வந்து நம்புறோம். ரூபம் கொண்ட தன்மைக்கு நாம நம்புவது கிடையாது. ஆனால் when you get the taste, அதன் பிறகு நீங்க அருவத்தன்மைக்கு நீங்க போகவே மாட்டீங்க.
யூ வில் நாட் கோ பேக். ஸோ அதுதான் எக்ஸாம்பிள் ஆக்சுவலி. இன்றைக்கு கூட நம்ம ஒருத்தர் வீட்டுல ஒருத்தர் மட்டுமே தீட்சை பெற்று எல்லாருமே அருவத்தன்மையை வந்து பல தேவர்களை வணங்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் உண்டு இல்லையா? ஆனா ஹவு டு யூ ஃபீல் தட் ஆக்சுவலி? ஹவு டு யூ மேக் இட் ஆக்சுவலி? நம்ம வீட்டுல கூட கணபதி கும்பிடுறோம் இல்லையா? கணேசனை கும்பிடுறோம், வரலட்சுமி விரதம் கும்பிடுறோம், எல்லாமே செய்யறோம். ஆனா ஹவு டு யூ மேக் இட் ஆக்சுவலி? யாராவது சொல்ல முடியுமா எப்படி நீங்க அதை வந்து செய்வீங்க? ஏன்னா வீட்டுல இருக்கு யாருமே கிருஷ்ண கான்சியஸ் கிடையாது. அதனால நீங்க நம்ம வந்து பெரியவங்க வழி வழியா செஞ்சுட்டு வந்துட்டாங்க, அதை நம்ம செஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு இதுக்காக தான் இப்பெல்லாம் கொஞ்சம் அப்படி ஒரு 20% அப்படி ஒரு இதோட தான் செய்யறோம். முன்னாடி செஞ்ச அந்த அளவுக்கு அதை வெளியே காமிச்சிக்காம நான் செஞ்சுட்டு இருக்கோம். நமக்கு இப்ப வந்து இந்த இதை நமக்கு வந்த பிறகு ரொம்ப அழகா அட்டன் பண்ணிட்டாங்க. வெளியே காட்டிக்காம, தட் வேர்ட் இஸ் அட்ஜெக்டிவ். கரெக்ட். இட் இஸ் இதன் ஆக்சுவலா அப்படிதான் மாதாஜி. அந்த முன்னாடி பாடின அந்த பாட்டுகள்லாம் மறந்துருச்சு மாதாஜி. இப்போ ஏதோ 1-2 சொல்லுமாங்கிறோம், 1-2 தான் வருது உள்ள வந்து. ஹரே கிருஷ்ணா தான் வருது மாதாஜி. அதாவது அதெல்லாம் மறந்து போயிடுது. அது எப்படி செஞ்சோம் அப்பெல்லாம் மாமியார் இருக்கும் போதெல்லாம் பயந்து ஒடுங்கி அந்த 2-3 நாள் வரலட்சுமி விரதம் எல்லாம் செய்யும் போதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி. இப்ப கொஞ்சம் அப்படி இதாதான். அது என்னன்னா நம்ம வந்து தேவர்கள் அப்படின்னு அந்த பிளாட்ஃபார்ம் நிறைய சமயம் பயமாவும் இருக்கும் மாதாஜி மனசுக்குள்ள, இப்படி எல்லாம் செய்யறதுனால அதனால ஏதாவது ஒரு இது ஒண்ணுமே ஆகாது மாதாஜி. யூ ஆர் நாட் ட்ரீட்டிங் எனிதிங் பேட்லி. அவங்க எல்லாரும் கூட பகவானை தான் சேவிக்கிறாங்க. அவர்கிட்டயே நம்ம சொல்லணும், இதுதான் நம்ம கேட்டுட்டே வர்றது இல்லையா? பகவானே இதெல்லாம் வழி வழியா பண்ணிட்டு இருந்தது இல்லையா? ஸோ அவர்களுக்கான மரியாதை நம்ம கண்டிப்பா கொடுக்கணும். எப்படியும் செஞ்சுட்டே இருக்கிறது. அவர்களும் உன்னுடைய பக்தர்கள் தான். அதனால உங்களுக்கான இந்த இதை வந்து சமர்ப்பித்து அவர்களுக்கு தான் அந்த முதல் இதுவே வந்து வழங்கணும் அப்படிங்கறது வந்து பிரார்த்திச்சுன்னு நம்ம வந்து இஃப் யூ டூ தட் நத்திங் வில் ஹேப்பன். நம்ம எப்படி பிரார்த்திக்கிறோன்றதுதான் இம்பார்ட்டன்ட். ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, நான் வந்து பகவானுக்கு தான் நைவேத்தியம் பண்ணிட்டு இருக்கேன், இங்க வந்து கணேசனை உட்கார வச்சிருக்கேன், நான் என்ன பண்றது, வீட்டுல எல்லாருமே வந்து கணபதி பப்பா மோரியா சொல்லிட்டே இருக்காங்களே அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? ஸோ அவரும் கணபதியும் என்ன பண்ணார்? யூ ஷுட் ரீகலெக்ட் த பாஸ்ட் டைம் இல்லையா? பிரம்ம சமீதையில கடைசியில இல்லையா அந்த 4 லைன் அதாவது அந்த கணபதிக்கான ஸ்தானத்தை கொடுத்து பகவானுக்கான ஆவிர்வாகத்தை கொடுத்தோம்னா முடிஞ்சது, அவ்வளவுதான். ஹவு யூ ஆர் கோயிங் டு மேக் தட் ப்ராசஸ் தான் ரொம்ப முக்கியம். ஒரு வீட்டுல எல்லாருமே கிருஷ்ண கான்சியஸ்னா பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அனைத்துமே அவருக்குள்ள அடங்கியாச்சு. அதனால வந்து தனித்து நாம் எதுவும் செய்ய வேண்டியதே இல்லை. நிறைய விக்கிரகங்கள், நிறைய போட்டோஸ் எல்லாம் வச்சு நம்ம வந்து வீட்டுல வணங்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகே, ஈவன் ஒரு போட்டோ கூட வந்து ஜஸ்ட் ஒரு சாம்பிளுக்காக வச்சு வணங்கினா கூட போதும், நிறைய தேவையே கிடையாது. இட் இஸ் லைக் நீங்க எவ்வளவு அக்யூமுலேட் பண்றீங்களோ அவ்வளவுமே மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ இஃப் யூ ஹேவ் ஒன்லி ஸ்மால் திங்ஸ் கொஞ்சமா வச்சு நம்ம வந்து பக்தி பண்ணிட்டு போனோம்னா தட் இட் செல்ஃப் இஸ் அ கிரேட். அவ்வளவுதான். அந்த ஒரு இதுக்கு நம்ம வரணும், பக்குவத்துக்கு. ஆனா எல்லாருமே அந்த பிளாட்ஃபார்ம்ல இருக்க மாட்டாங்க. அவங்க அட்லீஸ்ட் அதையாவது செய்து பிற்காலத்துல நன்மை அடைந்து பகவானை சேவிக்கிறதுக்கான மார்க்கத்தை கொடுக்கட்டும்னு பிரார்த்திச்சுக்கணும், அதே கணபதி கிட்ட. புரிஞ்சுதுங்களா? ஸோ திஸ் இஸ் ஹவ் யூ நீட் டு டேக் ஃபார். யூ ஷுட் நாட் ஃபீல் கில்ட்டி. நாம அந்த நிலைக்கு போக முடியாது. திரும்பி நம்ம we cannot go back because we are realizing certain things. ஏன்னா எல்லாமே சாஸ்திரங்கள் என்ன எடுத்துரைக்கிறதுன்றது நாம பார்த்துட்டே இருக்கும். அதனால நம்ம we are hearing, we are observing, we are doing, we are practicing, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம இதெல்லாம் கேட்டுட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அதையும் போய் செய்யணும்னு சொல்லும்போது நம்ம மனசு கண்டிப்பா ஏத்துக்காது இல்லையா? இட் இஸ் நாட் த டிஸ்ரெஸ்பெக்ட், இட் இஸ் நாட் த வே டு பர்ஃபார்ம் த ப்ராசஸ். அது அந்த டிஃபரன்ஸ் வந்ததுன்னா we will not feel guilty. ஆனா மனசுக்குள்ள நாம அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைகள், ஐ திங்க் நம்ம பிரேமா சுந்தரராஜன் மாதாஜின்னு ஒருத்தங்க இருந்தாங்க இல்லையா, அவங்க தான் ஒரு வாட்டி சொன்னாங்க. ஸோ she has taken பிரபத்தி, she is a ஸ்ரீ வைஷ்ணவா. அண்ட் வேலுக்குடி அவரையும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? வன்ஷ் அவர் வந்து யுஎஸ்க்கு வந்தப்போ அங்க சிவனுடைய ஆலயத்துக்கு போகும்பொழுது அவர் வந்து விழுந்து வணங்கினார். அப்போ வந்து மாதாஜி கேட்டாங்களாம், பிகாஸ்
அவங்க வீட்டுல அவங்க வீட்டுக்கு நான் போயிருக்கேன், ரேவா சுந்தரஜன் மாதாஜி வீட்டுக்கு. ஏன்னா 2 வாட்டி போயிருக்கேன். ராதை கல்யாணத்துக்காக அழைச்சிருந்தாங்க, 2 வாட்டியும் போயிருந்தேன். அப்போ அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எந்த விக்கிரகங்களுமே இருக்காது. எல்லாமே வந்து வைஷ்ணவா இது மட்டும்தான் இருக்கும், முத்திரைகள் தான் இருக்கும் அவங்க வீட்டுல. அப்ப இந்த இது வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க. அவங்க வந்து சொன்னப்போ அவரை கேட்டதுக்கு அவர் சொன்னாராம், சிவா இஸ் த கிரேட் வைஷ்ணவா, ஸோ வி ஹாவ் டு ரெஸ்பெக்ட் ஹிம் அப்படின்ட்டு. ஸோ நீங்க எந்த சம்பிரதாயத்துக்கு போனாலுமே இது உண்டு. ஆனா சிலதெல்லாம் இப்போ நான் சொன்னா நீங்க ஏத்துக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறதுனால நீங்க ஏத்துக்கிறீங்க. இதே போய் நான் வந்து எதுவுமே தெரியாத அவங்க கிட்ட போயிட்டு நான் இந்த தத்துவத்தை சொன்னாங்கன்னா என்ன கண்டிப்பா அடிச்சிருவாங்க இல்லையா? ஏன்னா அவங்களுக்கு அதை புரிஞ்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து இதை புரியக்கூடிய கெப்பாசிட்டியில் இருக்கிறதுனால தான் இத்தனை விளக்கங்கள். ஓகே, ஸோ வி ஷுட் நெவர் டிஸ்ரெஸ்பெக்ட் தேவதாஸ். இதுவையும் வந்து பக்தி ரசாமிரத சிந்துல வந்து ரூப கோஸ்வாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ ரெஸ்பெக்ட் ஃபார் தேவதாஸ் ஷுட் பி கிவன் பிகாஸ் தே ஆர் த அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் அண்ட் தே ஆர் கிவன் த அந்த மாதிரி ஒரு பவர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காரு இல்லையா பகவான் அவங்க எக்ஸிகியூஷன் பண்றதுக்கு. ஸோ வி ஷுட் ரெஸ்பெக்ட் தம் அண்ட் தே ஆர் த நமக்கு எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து மெயின்டைன் பண்றது பகவான் இன்டைரக்டா மெயின்டைன் பண்றார், நமக்கு டைரக்டா இவங்க எல்லாரும் இருக்காங்க. ஆனால் நமக்கு டைரக்டா யார் நம்மளை பாத்துக்கிறாங்களோ அவங்க தான். இப்போ ஒரு கம்பெனி இருக்கு, கம்பெனி ஓனர் இருக்காரு, நாம ஒரு தொழிலாளியும் அங்க வேலை செய்யறோம், நம்ம ஒரு டீம்ல வேலை செய்யறோம், நமக்கு ஒரு மேனேஜர், அவருக்கு ஒரு பெரிய மேனேஜர், 4 டீம் வந்து ஒரு பெர்டிகுலர் மேனேஜருக்கு பண்றாங்கன்னா, இப்ப நான் வெறுமனே என்னுடைய மேனேஜர் மட்டும் நான் சேவிச்சா போறோம், அவரோட மட்டும் ரிலேஷன்ஷிப் வச்சா போறோம்னு நினைச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு சேலரி எங்க இருந்து வருது? கம்பெனி ஓனர் கிட்ட இருந்தா வருது இல்லையா? எனக்கான டியூட்டி உத்தியோகம்லாம் என்னுடைய மேனேஜர் இது செய்யணும் எனக்கு கொடுக்குறாரு. ஆனா அல்டிமேட்டா இது எல்லாமே யாருக்காக பண்றோம்? கம்பெனிக்காக தான் பண்றோம் இல்லையா? எக்ஸாம்பிள், இப்ப நம்ம போகும்பொழுது அப்ப நான் என்னுடைய மேனேஜர் மட்டும் நான் கடவுளா வணங்குவேனா? எனக்கு படியளக்கக்கூடிய அந்த அந்த பாஸ், அதாவது அந்த கம்பெனி ஓனரை நான் நினைச்சு பார்ப்பேனா பார்க்க மாட்டேனா? பார்க்க மாட்டேனா? கண்டிப்பா பார்ப்பேன், கண்டிப்பா பார்ப்போம் இல்லையா? இதே லாஜிக் தான் பிராக்டிக்கலியா நம்ம பாக்குறது, அவ்வளவுதான். பௌதிகத்துல நாம் இப்படி அப்ளை பண்ணும்பொழுது வெறுமனே நான் என் மேனேஜர் மட்டும்தான் நான் நினைப்பேன்னா அது தவறு. அது அவர் தான் கிரேட் நினைச்சேன்னாக்கா அது தவறு. தட் இஸ் த ராங் வே ஆஃப் அட்ரஸிங் த வர்ஷிப். ஐ திங்க் தட் இஸ் ஒரு ஸ்லோகா ஆல்சோ. தவறான முறையில வந்து நம்ம வழிபடுறோன்றதுமே பகவத்கீதையில இருக்கு இல்லையா? தேவர்களை வழிபடுறது வந்து தவறான முறையில வழிபடுறோன்ற தவறான வழிபாடுன்னு சொல்லல அந்த இடத்துல. ஓகே, தவறான முறையில வழிபடுறோம். That means we are not understanding the position of the Supreme Personality of Godhead. அதுக்கப்புறம் தேவர்களுடைய பொசிஷன், இது எல்லாமே நாம வந்து தெரிஞ்சுக்காம பிளைண்டா என்ன பண்றோம் நம்ம? we are equating இல்லையா? அதாவது பகவானோட சமமாகவோ இல்ல அவர்களிருந்து சுதந்திரமானவர்களாகவோ எண்ணிக்கொண்டுதான் நாம வந்து வழிபடுறோம். Still it is there. I think when we went for Puri Yatra, there was one Tamil சென்னையில இருந்து ஒரு டிவோட்டி, அவங்க வந்து டாக்டர். She was telling, I will only do the Lalita Sahasranam. I have the faith on only the Lalitambika, even though she came for the yatra. So that's how it is. இல்லையா? ஸோ படிச்ச நமக்கே வந்து இப்படி இருக்கும்பொழுது படிக்காத பாமரனுக்கு வந்து இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஆனாலுமே கிருஷ்ணர் என்ன சொல்றார்? அவருடைய ஹிருதயத்திலிருந்து அந்த குறிப்பிட்ட என்ன வணங்காம போறவங்களை அட்லீஸ்ட் அந்த குறிப்பிட்ட தேவதையாவது வணங்கி அவங்க மீண்டும் மனித ரூபத்திற்கான ஒரு மார்க்கத்தையாவது நம்ம தேடிக்கணும் இல்லையா? அதையுமே வந்து அவர் தான் ஊர்ஜிதப்படுத்துறார். அந்த நம்பிக்கையை கூட நமக்கு வளர்க்கறது கூட பகவான் தான். ஏன்னா எதுவுமே செய்யாம நாம கீழே விழுறத காட்டிலும் சம்திங் இஸ் பெட்டர் தென் நத்திங் இல்லையா? அதற்காக செயல்படுறது. ஸோ இந்த இடத்துல ரொம்ப அழகான விளக்கம். யாரெல்லாம் இந்த இம்பர்சனல் இருந்து பர்சனல் வந்துட்டாங்களோ மீண்டும் அவங்க இம்பர்சனல் கண்டிப்பா போகவே மாட்டாங்க. ஆனா இந்த டிரான்ஸ்பர்மேஷனுக்கு வந்து நமக்கு நிறைய டவுட்ஸ் இல்லையா? அதுக்கான விளக்க உரைகள் எல்லாம் நமக்கு கன்வின்சிங்கா வந்து அது ஏத்துக்கக்கூடிய மனப்பக்கம் வரும்பொழுதுதான் நாம என்ன பண்ணுவோம்? பர்சனல் ஃபார்முக்கே போவோம். அது வரைக்குமே நாம இந்த இம்பர்சனல் ரியலைசேஷன் இல்லையா, ஆற்றல், இதுதான் இந்த ஆக்ஞா சக்கரத்துல ஈவன் சம்மன் யாருமே உட்கார்ந்தாலுமே வந்து இங்க ஒரு ஹெவினஸ் தெரியும், எனர்ஜி லெவல்ஸ். ஈவன் இஃப் யூ கீப் திஸ் முத்ரா, இந்த சென்டர் பாயிண்ட்ஸ் ஆஃப் த பாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தட் ஆல்சோ வில் ஹேவ் எ ஹெவினஸ் இஃப் யூ ஃபோக்கஸ் ஆன் தட். ஸோ அது எல்லாமே எனர்ஜி லெவல்ஸ். அதை நம்ம சுலபமாவே நம்புவோம், நம்பாமலே இருக்க மாட்டோம். ஆனா இறைவனை
கிருஷ்ணனுடைய ரூபத்தை வந்து நாம கண்டோமா இல்லையா, அது வந்து நம்மளால ஏத்துக்க முடியாது. அன்டில் வி ஃபீல் சம் ரியலைசேஷன்ஸ் இல்லையா. ஒரு தருணத்துல வந்து பகவானுடைய கருணை எப்படி நிகழ்கின்றது நம்ம நேரடியா பார்க்க முடியலனாலும் பகவான் வந்து நமக்கு அதை உணர்த்துறார் இல்லையா. அந்த உணர்த்துதலை வந்து நாம அப்போ ரியலைஸ் பண்ணும், பகவான் தான் நமக்கு இந்த பாதை கொடுத்திருக்கார் அப்படிங்கறத, இறைவன் இருக்கிறார், உன்னை ரட்சித்து கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒவ்வொருத்தருக்குமே இந்த ரியலைசேஷன் உண்டு. வீட்டுல எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகள், சங்கடங்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துருக்கோம். ஆனா அந்த சங்கடத்துல இருந்து நாம வெளியே வரும்பொழுது இதெல்லாம் அவருடைய கருணை அப்படின்ட்டு இல்லையா. ஹரே கிருஷ்ணா. परिषिक्तो अथ राजर्षेर्जन्म कर्मा विलापनं संस्थां च पाण्डुपुत्राणां वक्षे वक्षेये कृष्णकथोदयम्. எஸ், ஜெய மகாலட்சுமி மாதாஜி வாசிங்க. ஒரே நிமிஷம் மாதாஜி. இந்த 4-5 ஸ்லோகம் வந்து அது இதே ரிலேட்டட் தான். அருவம் உருவம் எல்லாமே இந்த 4 யோகங்கள் எல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. 4 டைப் ஆஃப் யோகாஸ்: கர்மா, ஞானா, தியானா, அடுத்து வந்து பக்தன். பக்தன் வந்து டைரக்ட் கனெக்டிவிட்டி. ஓகே, அவனை பத்தி நம்ம எதுவுமே சொல்ல வேண்டியதே இல்லை. பக்தன் வந்து சாயுஜ்ய முக்தியை விரும்ப மாட்டான், எங்க இருந்தாலும் தொண்டு புரியணும்னு நினைப்பான். இது பக்தனுடைய நிலை. மற்ற 3 பேர் இவங்க வந்து பலன் கருதும் செயல்கள், புண்ணியங்களை சேர்த்துக்கணும், சொர்க்கத்துக்கு போகணும், அதுதான் அவங்களுடைய டெஸ்டினேஷன், கர்மயோகி. அடுத்து ஞான யோகி பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு மூலதனமே ஞானம்தான் இல்லையா. அதை கொண்டு அவர் என்ன பண்ணுவார், சாயுஜ்ய முக்தி தான் அவருடைய இலக்கு. அடுத்து தியானத்துல இருக்கக்கூடியவர்கள், அவர்களுடைய இலக்குமே வந்து சாயுஜ்ய முக்தி தான் ஃபைனலா. இவந்தோ அவங்க 4 கைகள ரூபத்தை சேவிச்சாலும் அவங்களுடைய இறுதி இலக்கு வந்து நம்ம சைத்தன்ய சரித்தாமிரத்துல படிச்சிருக்கோம் இல்லையா. சோ 4 கைகளுடைய ரூபத்துலதான் அவங்களுடைய நினைச்சாலும் இறுதியில அவங்க அடையிறது வந்து சாயுஜ்ய முக்தி. தேல் கெட் கன்ஃபியூஸ்ட். அடுத்து அந்த ஆனா அவர்களுடைய இலக்கு, அவங்களுடைய எதை அடையணும்னு நினைக்கிறாங்கனாக்கா சித்திகளை அடையணும்னு நினைக்கிறாங்க இல்லையா. இது எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட், எதையுமே பகவானுக்கு சம்பந்தப்பட்டதாவே இருக்காது. ஸோ அதனால டெஸ்டினேஷன்ஸே வேற வேறதான் இல்லையா. ஆனா பக்தன் எப்பொழுதுமே இறைவனை திருவடிக்க. இதை வந்து தூக்கத்துல எழுப்பி கேட்டா கூட நான் இங்க சொல்லணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. परीक्षितो अद राजर्षेर् जन्म कर्म विलापनं संसां च पाण्डुपुत्राणां वक्ष्ये कृष्ण कदोदयम्. மொழிபெயர்ப்பு. சௌனரை தலைமையாக கொண்ட ரிஷிகளிடம் சூத கோஸ்வாமி இவ்வாறு கூறினார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றியும் அரசர்களுக்கிடையில் ரிஷியாக விளங்கிய பரீட்சித்து மகாராஜரின் பிறப்பு, செயல்கள் மற்றும் முக்தி பற்றியும் பாண்டு புத்திரர்கள் உலகை திறந்த விஷயங்கள் பற்றியுமான உன்னத வர்ணனைகளை இப்பொழுது நான் துவங்கப் போகிறேன். பொருளுரை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வீழ்ந்த ஆத்மாக்களிடம் மிகவும் அன்பு கொண்டிருப்பதால் அவர் வெவ்வேறு வகையான ஜீவராசிகளுக்கு இடையில் அவதரித்து அன்றாட செயல்களில் அவர்களுடன் பங்கு கொள்கிறார். புதியதாகவோ அல்லது பழையதாகவோ உள்ள எந்த சரித்திர உண்மையாக இருப்பினும் அது பகவானோடு தொடர்பு கொண்டதாக இருக்குமானால் அதை பகவானின் தெய்வீகமான வர்ணனையாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிருஷ்ணர் இல்லை என்றால் புராணங்களையும் மகாபாரதத்தையும் போன்ற இலக்கியங்கள் வெறும் கதைகளாகவும் சரித்திர உண்மைகளாகவும் மட்டுமே இருக்கும். ஆனால் கிருஷ்ணரை பற்றிய தகவல்களை கொண்டிருக்கும் பொழுது உடனடியாக நாம் பகவானுடன் தெய்வீகமான முறையில் சம்பந்தம் கொண்டவர்களாக ஆகிறோம். ஸ்ரீமத் பாகவதமும் ஒரு புராணம்தான். ஆனால் இப்புராணத்தின் குறிப்பிடத்தக்க சிறப்பு என்னவெனில் இது துணையாக உள்ள வெறும் சரித்திர உண்மையாக மட்டுமே இல்லாமல் பகவானின் செயல்களை மையமாக கொண்டுள்ளது. இதனால் ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் களங்கமற்ற புராணம் என்று பரிந்துரைக்கப்பட்டு உள்ளது. பாகவத புராணத்தை கேட்க விரும்பும் குறைந்த புத்தி உள்ள ஒரு பிரிவினர் உள்ளனர். இவர்கள் பாகவதத்தின் முக்கியமான காண்டங்களை முதலில் புரிந்து கொள்ளாமல் உடனடியாக 10வது காண்டத்தில் வர்ணிக்கப்படும் பகவானின் செயல்களை அனுபவிக்க விரும்புகின்றனர். மற்ற காண்டங்கள் கிருஷ்ணரோடு சம்பந்தம் கொண்டிருக்கவில்லை என்று அவர்கள் தப்பான அபிப்பிராயம் கொண்டுள்ளனர். இதனால் புத்தியுடன் செயல்படுவதற்கு பதிலாக அவர்கள் அதிக முட்டாள்தனத்துடன் 10வது காண்டத்தை படிக்க விரும்புகின்றனர். மற்ற காண்டங்களும் 10வது காண்டத்தை போல் முக்கியமானவையே என்று இவர்களுக்கு இங்கு முக்கியமான அறிவுரை கூறப்படுகிறது. பாகவதத்தின் முதல் 9 காண்டங்களின் பொருளை முழுமையாக அறிந்து கொள்ளாமல்
10வது காண்டத்தின் விவகாரங்களுக்குள் நுழைய ஒவ்வொருவரும் முயற்சிக்க கூடாது. கிருஷ்ணரும் பாண்டவர்களைப் போன்ற அவரது தூய பக்தர்களும் ஒரே மட்டத்தில் உள்ளனர். கிருஷ்ணர் எல்லா ரசங்களிலும் உள்ள அவரது பக்தர்களின் உறவிலிருந்து பிரிந்திருப்பவர் அல்ல. மேலும் பாண்டவர்களைப் போன்ற தூய பக்தர்களும் கிருஷ்ணரிடமிருந்து பிரிந்திருப்பவர்கள் அல்ல. பக்தர்களும் பகவானும் ஒருவரோடு ஒருவர் பின்னி பிணைந்துள்ளனர். அவர்களை பிரிக்க முடியாது. ஆகவே அவர்களை பற்றிய பேச்சுக்கள் அனைத்தும் கிருஷ்ண கதை அல்லது பகவானை பற்றிய விஷயங்களே ஆகும். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகான இது. எப்படி நம்ம பாகவதத்தை படிக்கணும்ன்றதுமே வந்து அழகா சொல்லப்பட்டிருக்கு. நாம் எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். யாருடைய அருளால? குரு பரம்பரானுடைய அருளாலையும் அவங்களுடைய வழி நடத்துதலையுமே நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஹோப் நம்ம எல்லாருமே அதை ஃபாலோ பண்றோம்னு நான் நினைக்கிறேன். ஸோ எப்பவுமே ஜம்ப் பண்ணி படிக்க கூடாது. இங்க ஒரு சாப்டர் அங்க ஒரு சாப்டர் எடுத்துட்டு நம்ம கண்டிப்பா படிக்க கூடாது. ஒரே நிமிஷம். அப்ப நம்ம கால் பண்ற இரும்போம். ஓகே. ஸோ நம்ம வந்து ஜம்ப் பண்ண கூடாது. ஸோ படிப்படியாக தான். இப்போ எப்படி நம்ம ஃபர்ஸ்ட் கேண்டோ படித்தோம், செகண்ட் கேண்டோ, தேர்ட் கேண்டோ படிச்சு இப்போ 4th கேண்டோ முடிக்க போறோம் இல்லையா? அடுத்து 5th கேண்டோ போகிறோம். அட்லீஸ்ட் நம்ம ஒரு 50% இன்னொரு 5th 6th எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டாகவே முடியும். ஸோ இந்த 5th கேண்டோ 6th கேண்டோ முடிச்சோன்னா ஐயோ 50% ஆஃப் த நம்ம வந்து முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி நமக்கு இருக்கும் இல்லையா? பாகவதத்துல அந்த மாதிரி படிப்படியா நம்ம படிக்கணும். நம்ம எல்லாருமே ரிலீஸ் பண்ணிட்டு தானே வரோம். இங்க பாகவதத்துல வரக்கூடிய கதைகள் எல்லாம் கேட்டு கேட்டு நமக்கு எவ்வளவோ நம்ம வந்து உணர்ந்திருப்போம் இல்லையா? ஸோ வாழ்க்கையில நாம் எப்படி எல்லாம் வாழணும், எப்படி வாழக்கூடாது அப்படிங்கறது எல்லாமே வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அந்த கருத்துக்கள் இல்லையா? அல்டிமேட் கோல் இறைவனை பற்றி நாம தெரிஞ்சுக்கணும். அவரோட சம்பந்தத்தை ஏற்படுத்திக்கணும். ஏன்னா விதுரரும் மைத்ரேய ரிஷிக்கு இடையில நடக்கக்கூடிய உரையாடலையுமே நாம் கேட்டிருப்போம். அதே மாதிரி பிரம்மருக்கும் நாரதருக்கும் இடையில நடக்கக்கூடிய உரையாடலையுமே நாம கேட்கிறோம் இல்லையா? கபில தேவருக்கும் தேவகுத்திக்கும் நடுவில் நடக்கக்கூடிய உரையாடலுமே கேட்கிறோம். அடுத்து வந்து பிராச்சீன பரிஷத்துக்கும் நாரத மகரிஷிக்கும் இடையில நடக்கக்கூடிய உரையாடலையுமே நாம கேட்டுட்டு இருக்கோம். பிற்காலத்துல வந்து நெக்ஸ்ட் கேண்டோ ரிஷபதேவருக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கு இடையில நடக்கக்கூடிய உரையாடலும் கேட்போம். ஜடபாரதருக்கும் வந்து அந்த மன்னர் ரகுகனுக்கும் இடையில நடக்கக்கூடிய உரையாடல் கேட்போம் இல்லையா? இப்படி ஒவ்வொன்னா நம்ம கேட்டுட்டே தான் போக போறோம். ஆனா அல்டிமேட்டா பாத்தீங்கன்னாக்கா அது அனைத்துமே பகவானை பற்றியது, அவருடைய செயல்களை பற்றியது அப்படிங்கறத வந்து நாம நல்லா புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? சோ இதே இப்போ வந்து சௌனக ரிஷி வந்து சொல்றார். சௌனக ரிஷி கிட்ட வந்து சுத கோஸ்வாமி சொல்றாரு. ஆக்சுவலி இப்ப நான் வந்து இந்த இதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா ஐ எம் கோயிங் டு பிகின் வித் த டிரான்செண்டல் நரேஷன் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா அண்ட் டாபிக்ஸ் ஆஃப் ஹிஸ் பர்த், ஆக்டிவிட்டிஸ், டெலிவரன்ஸ் ஆஃப் பரிஷித் மகாராஜ். ஸோ இந்த ஆல்ரெடி உங்களுக்கு போன சாப்டர்ல, அதாவது போன கிளாஸ் முந்தைய கிளாஸ்லயே சொல்லியிருந்தேன். 2 விதமான டாபிக்ஸை பத்தி நாம இந்த இடத்துல பேசுறோம். ஒண்ணு வந்து கிருஷ்ணருடைய லீலைகளை பற்றி மகத்துவமா எடுத்துரைக்க சொல்லி நாரத மகரிஷி சொல்லியிருந்தார். அதைத்தான் வந்து வியாசதேவர் கவர் பண்ணியிருக்கார். ஆனா பரிஷித் மகாராஜாவுடைய அவருடைய மரணம் இல்லையா, எவ்வாறு அவருடைய மரணம் இது நிகழ்கின்றது என்பதை பத்தியுமே வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த 2க்கும் இணைப்பு தான் நாம இந்த இடத்துல பாகவதத்தை எடுத்துட்டு போகிறோம். So the sage among the kings as well as the topics of renounced of the worldly order by the sons of Pandu. அதாவது யாரு? பரிஷித் மகாராஜனுடைய அவருடைய அழகான ஒரு இது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு என்னன்னா, அவரு அரசர்களிலேயே வந்து அவர் வந்து ஒரு முனிவருக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் எல்லாமே அவருக்கு இருந்திருக்கு இல்லையா? ஏன்னா இப்ப நாளைக்கு இன்னொரு 7 நாள் நம்ம மரணிக்க போறோம்னாக்கா அவர் என்ன பண்ணார்? அதற்காக வருத்தப்பட்டார். சமீக ரிஷிக்கு செய்த தவறை வந்து எண்ணி வருத்தப்பட்டார். தட் இஸ் ஃபர்ஸ்ட் திங். 2வது வந்து அது என்ன பனிஷ்மெண்டா இருந்தாலும் தானே அனுபவிக்கணும். தன்னுடைய வாரிசுகளுக்கோ தன்னுடைய அரசாங்கத்திற்கோ கூட எந்த ஒரு பாதிப்பு ஏற்படக்கூடாது என்று நினைச்சார். இதெல்லாம் நம்ம 19th சாப்டர்ல படிக்கும். அடுத்து இமீடியட்டா என்ன பண்ணார்? எல்லாவற்றையுமே தொடர்ந்து விட்டார் இல்லையா? மணிமகுடத்தை எடுத்து தன்னுடைய மகனான ஜனமே ஜெயம் அவனுக்கு வந்து மணிமகுடம் கூட்டி விட்டு ஒரு சாதாரண ஒரு உடையை உடுத்தி, புறவர உடையை உடுத்தி இமீடியட்டா வந்து அவர் வந்து கிளம்பி போயிடுறார் இல்லையா? எங்க யமுனை நதிக்கரையோரம் அமர்ந்து தான் வந்து எப்படி வந்து அங்க இருக்க அவர் வந்து எல்லாத்தையுமே திறந்துட்டு அங்க வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய நியூஸ் எல்லா இடங்களையுமே பரந்த பிறகு எங்கிருந்த ரிஷி முனிகள் எல்லாருமே அங்க வந்து சேர்ந்தாங்க. அவங்க முன்னாடியுமே அவர் வந்து தன்னுடைய கடமை என்ன அப்படின்ற கொஸ்டின் கேட்கிறார். அடுத்து வந்து மரணத்தை எதிர்கொள்ளக்கூடிய அந்த மனிதருடைய முக்கியமான, அதாவது அவருடைய டியூட்டி என்ன அப்படிங்கறதையுமே வந்து கொஸ்டினா கேட்பார்.
இதெல்லாமே 19th சாப்டர்ல ரொம்ப அற்புதமான சாப்டர் 19th சாப்டர் ஆக்சுவலி. சோ அந்த அந்த ஒரு நிலை ஏன்னா இந்த ரினவுன்ஸ்ட் ஆஃப் த வேர்ல்ட்லி ஆர்டர் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். இம்மீடியட்டா நம்மளால பொருந்துட்டு போக முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆனா அவர் இம்மீடியட்டா அந்த டிசிஷன் எடுத்தார். தான் என்ன செய்யணும், மரணத்தின் தருவாயில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் செய்ய வேண்டிய கடமை என்ன அப்படிங்கறத அவர் கொஷினா கேட்பாரு. சோ நீங்க என்ன, அவருக்கு தெரியும் பகவானுடைய புகழாரங்களை கேட்பதும் அவருடைய நாமங்களை சொல்வதுதான் தெரியும். இருந்தாலும் புட் ஃபார்வர்ட் அங்க அமர்ந்திருக்கக்கூடிய பிராமணர்களிடத்துல அவர் அந்த கொஷினை கேட்கிறார். பிகாஸ் அட்வைஸ் ஆஃப் த பிராமணா இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி அதை கேட்டு ஒன் ஷுட் ஃபாலோ த வேர்ட்ஸ் ஆஃப் த பிராமணா. அதை அவர் அடேர் பண்ணணும்னு நினைச்ச, அதனால அந்த கொஸ்டினை கேட்கிறார். ரொம்ப அற்புதமான இது இந்த சாப்டர் படிக்கும் பொழுது. ஸோ இப்போ சுகதேவ கோஸ்வாமி பேசினது சுத கோஸ்வாமி சௌனக ரிஷிகள் தலைமையிலான ரிஷிமுனிகளுக்கு எடுத்துரைக்க போறார் இது எல்லாமே. ஸோ இப்போ அவர் எவ்வாறு கிருஷ்ணருடைய அவதாரம் மற்றும் அவருடைய அவதார நோக்கம், அவருடைய செயல்பாடுகள் மற்றும் பாண்டவர்களுக்கு அவர் செய்த வழி நடத்துதல் இல்லையா, அவர்களுக்கு ரட்சித்த இதெல்லாமே உண்டு. அதன் இறுதியில அவர் வந்த நோக்கம் முடிந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கணும் அப்படிங்கிற அந்த இதுவுமே சொல்லப்படுகிறது. எல்லாமே வருது. இதெல்லாமே இந்த மகாபாரதம். வித்தவுட் கிருஷ்ணா ஆல் தி சப்ளிமெண்டரி லிட்ரேச்சர்ஸ் லைக் புராணாஸ், மகாபாரதா ஆர் சிம்பிளி த ஸ்டோரிஸ் இல்லையா, வெறும் கதைகளா தான் இருக்கும். பகவான் இருந்தாதான் அதுல லைவே இல்லையா, கிருஷ்ணருடைய லீலை தான் லைவ் அந்த மாதிரி. பட் வித் கிருஷ்ணா தே பிகேம் டிரான்செண்டல். பகவானோட கலக்கும் போது அது தெய்வீகமாகிறது. அண்ட் when we hear of them, அதை கேட்கும் பொழுது நாமளும் அவரோட அந்த சம்பந்தத்தை ஏற்படுத்துகிறோம். அந்த ஒரு பாவத்தை கொண்டு நாம கேட்பதற்கு நாம தயாராகி விடுகின்றோம். ஸ்ரீமத் பாகவதம் கூட பாகவத புராணம் என்று சொல்லப்படுகிறது. அதுவும் மிக பழமை வாய்ந்த புராணம் இல்லையா. இது யாரை பற்றி எடுத்துரைக்கிறது? பகவானுடைய செயல்களை பற்றி எடுத்துரைக்கிறது. எப்படி அவருடைய செயல்கள் தான் மையமாக இருக்கிறது என்று பொருள். அனைத்திற்கும் மையமாக இருப்பது எது? அவருடைய செயல்பாடுகள். மிச்சம் எல்லாமே ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்ஸ் தான் இல்லையா. சோ ஸ்ரீமத் பாகவதம் thus recommended by அதனால சைத்தன்ய மகாபிரபு அததான் அதாவது அமலம் புராணம், தவறில்லாத ஒரு புராணம் எதுனாக்கா அது பாகவத புராணம் தான் அப்படிங்கிறது சைத்தன்ய மகாபிரபுவால சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஒவ்வொரு மனிதனுமே முதல்ல பகவத்கீதா வாசிக்கணும், அடுத்து பாகவதம், அதுக்கப்புறம் தான் சைத்தன்ய சரிதாமிரதம். இத்தனையுமே நம்ம படிப்படியா நாம போகணும். These readers are specifically told herein. அதனால நம்ம அதே மாதிரி பாகவதம் வாசிக்கும் பொழுது கூட கேண்டோ 1ல இருந்து நம்ம கேண்டோ 12 வரைக்கும் போகணுமே ஒழிய எடுத்த உடனே நாம 9 காண்டங்களை விடுத்துட்டு நமக்கு ஸ்டோரி கேட்கிற பழக்கம் இல்லையா, அந்த ஸ்டோரி கேட்கறதுக்காக கிருஷ்ணனுடைய லீலைகளை மட்டுமே கேட்கணும்னு நினைக்க கூடாது. அது தவறு. உன்னதமான லீலை எப்படி நம்ம ஒரு மாங்கனி இருக்குன்னா அந்த மேல இருக்கக்கூடிய தோலை உரிக்கணும் இல்லையா, அதை தனியா கட் பண்ணி வைக்கணும் பீஸ் பீஸா, அதுக்கப்புறம் அந்த சென்டர்ல இருக்கக்கூடிய அந்த விதையை எடுத்து போடணும். இதெல்லாம் பண்ணிட்டு தான் நம்ம சாப்பிட முடியும் இல்லையா. அதை விட்டுட்டு நம்ம அப்படியே டைரக்டா சாப்பிட்டோம்னா அதனுடைய உண்மையான ருசியை நம்மளால ரசிச்சு ருசிக்க முடியாது இல்லையா. அது போலதான் பகவானுடைய லீலைகளுமே 9 காண்டங்களில் இருக்கக்கூடிய அந்த மகிமையுமே தெரிஞ்சுக்கணும் நம்ம. அதன் பிறகுதான் நாம இறைவனை ஹையர் லெவல்ல நம்மளால அதை புரிஞ்சதுக்கான ஒரு நிலை வரும். இல்லைன்னா நாம இப்போ நம்ம கிருஷ்ணா புக் ரீடிங் பண்ணியிருக்கோம். கிருஷ்ணா புக் ரீடிங் நம்ம இந்த 4 கேண்டோ முடிக்காம வெறுமனே கிருஷ்ணா புக் ரீடிங் பண்ணியிருந்தா நமக்கு அதனுடைய ஆழ்ந்த கருத்துக்கள் கண்டிப்பா வராது. ஆனா இப்ப நம்ம 4 அத்தியாயங்கள் நம்ம காண்டங்கள் படிச்சதுனால அதனுடைய தாத்பரியம் என்னன்னு புரிஞ்சுக்கக்கூடிய அந்த நிலை நமக்கு கண்டிப்பா வராது இல்லையா. சோ அப்ப கிருஷ்ணனுடைய மகிமைகளை இன்னும் நம்ம ஆழ்ந்து கேட்கணும், புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும் அப்படிங்கிற அந்த இன்டென்ஷன் நமக்கு வரும். இல்லைன்னா நம்ம அதை ஒரு கதையாவே கேட்டு கதையாவே நாம விட்டுட்டு போயிடணும். அதனால கிருஷ்ண கதானாலே ரொம்ப ஆனந்தம் கொடுக்கறது கூட ஆனந்தம். யதா மிருதே கௌரவா சிஞ்சயானாம் வீரேஷ்வதோ வீரகதிம் கதேஷு விக்ரோதரா வித்யதா பீமாம்ஷ பக்னோருதண்டே திருதராஷ்டிரபுத்ரே
भर्तुः प्रियं दधौनीर् इति स्मा पश्यन् कृष्णासुतानां स्वपदां शिरांसि उपाहरात् विप्रियां एव तस्य जुगुप्सितं कर्म विगर्हयन्ति. யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க. மொழிபெயர்ப்பு. குருக்ஷேத்திர போர்க்களத்தில் கொல்லப்பட்ட கௌரவ மற்றும் பாண்டவ வீரர்கள் அவரவர்களுக்கு தகுதியான இலக்குகளை அடைந்தனர். மேலும் திருதராஷ்டிரரின் மகன் பீமசேனரின் கதாயுத்தல அடிபட்டு தொடையெலும்பு முறிந்து தரையில் விழுந்து புலம்பிக் கொண்டு இருக்கும் வேளையில் துரோணாச்சாரியரின் மகன் அஸ்வத்தாமன் உறங்கிக் கொண்டிருந்த திரௌபதியின் 5 மகன்களை சிரச்சேதம் செய்துவிட்டான். பிறகு இத்தலைகளை கண்டு தலைவன் மகிழ்ச்சி அடைவான் என்றெண்ணி அவற்றை அவனிடம் பரிசாக அளித்தான். ஆனால் துரியோதனனோ அக்கொடிய செயலை ஆட்சேபித்ததுடன் அதனால் கொஞ்சம் கூட திருப்தியும் அடையவில்லை. பொருளுரை. ஸ்ரீமத் பாகவதத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உன்னதமான லீலைகளை பற்றிய விஷயங்கள் குருஷேத்திர போரின் முடிவிலிருந்து துவங்குகின்றன. அப்போரில்தான் அவர் தம்மை பற்றி தாமே பகவத்கீதையில் பேசினார். ஆகவே பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதம் ஆகிய இரண்டுமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய உன்னத விஷயங்களாகும். கீதை பகவானால் பேசப்பட்டதாகையால் அது கிருஷ்ண கதை அல்லது கிருஷ்ணரை பற்றிய விஷயமாகும். பாகவதம் கிருஷ்ணரை பற்றி பேசப்பட்டது என்பதால் அதுவும் கிருஷ்ண கதைதான். இவ்விரு கிருஷ்ண கதைகளையும் அனைவருக்கும் அறிவிக்க வேண்டும் என்று பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு உத்தரவிட்டார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யர் ஒரு கிருஷ்ண பக்தரின் உடையில் அவதரித்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே ஆவார். ஆகவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபு ஆகிய இருவரின் கருத்தும் ஒன்றுதான். இந்தியாவில் பிறந்துள்ள அனைவரும் இத்தகைய கிருஷ்ண கதைகளை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் பிறகு முழு தன்னுணர்வை பெற்றதும் உன்னதமான இச்செய்தியை உலகம் முழுவதிலும் உள்ள அனைவருக்கும் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று பகவான் ஸ்ரீ சைத்தன்யர் விரும்பினார். அது பாதிப்படைந்துள்ள உலகில் எதிர்பார்க்கப்படும் அமைதியையும் செழுமையையும் கொண்டு வரும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ பாகவதத்தை நாம சொல்வதாலும் கேட்பதாலும், அதாவது நம்ம வாழ்க்கையில எவ்வாறு நம்ம செயல்களை அமைத்துக் கொள்ளணும்ன்ற அந்த வழிமுறை நமக்கு கிடைக்கும். அதனால நாம் பாதிப்படைந்திருக்கக்கூடிய உலகம் இல்லையா, சங்கடத்துல உழண்டு கொண்டிருக்கக்கூடிய உலகம். அந்த சங்கடத்துல இருந்து நம்ம வெளியே வர்றதுதான் உண்மையான நிம்மதி இல்லையா. தற்காலிக நிம்மதியை நம்ம தேடவே கூடாது. பௌதிக சங்கடத்தை நாம பௌதிகத்தை கொண்டு நாம கண்டிப்பா அதை செயல்படுத்த முடியாது. அதை ஆன்மீகத்துல கொண்டு போனா கண்டிப்பா அதற்கான தீர்வு நிரந்தரமான தீர்வாக இருக்கும். ஆனா தற்காலிகமான தீர்வுக்கு நாம எப்பொழுதுமே சென்று கொண்டே இருக்கிறோம். இப்போ சுத கோஸ்வாமி அவர்கள் சௌனக ரிஷிகளுக்கு சொல்லிட்டு இருக்கார். சோ கௌரவர்களும் பாண்டவர்கள் இரு தரத்திலுமே எல்லாருமே மடிந்தாங்க. எக்ஸப்ட் இந்த பாண்டவர்கள் 5 பேரை தவிர 2 தரப்பிலுமே மரணத்தை தான் கண்டார்கள். 2 பக்கமே இழப்பு தான் இல்லையா. அவரவர்கள் என்ன இலக்கை அடையணுமோ அந்த இலக்கை அவர்கள் அடைந்தார்கள். சொர்க்கத்துக்கு போக வேண்டியவங்க சொர்க்கத்திற்கு, விடுதலை அடைகிறவங்களுக்கு விடுதலை அடைந்தக்கூடிய தன்மை, இது எல்லாமே அவங்களுக்கு கிடைக்க பெற்றோம். சோ அப்போ இந்த திருதராஷ்டிரனுடைய மகனான துரியோதனன் அவன் தொடை பிளந்த வண்ணம் இல்லையா பிராணன் போய் கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயம், அஸ்வத்தாமன் யாரு? அவனுடைய நண்பனும் கூட. அவன் சொன்னவே அதாவது துரியோதனன் எதை செய்தால் இவன் செய்தால் துரியோதனன் திருத்திக் கொள்வான் என்பதை அறிந்து அவனை சந்தோஷப்படுத்தணும்ன்ற நினைச்சு என்ன பண்ணா, தூங்கி கொண்டிருக்கக்கூடிய திரௌபதியினுடைய பிள்ளைகள் 5 பேருடைய தலைகளை வெட்டி எடுத்துட்டு துரியோதனன் பக்கத்துல சொல்றான் இல்லையா, இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறான். ஆனா ஐ திங்க் லெக்சர்ஸ்ல கேட்டது. சோ அந்த தலைகள் அதாவது ஒண்ணு துரியோதனனுக்கு தெரியும், இந்த 18 நாள் போர்லயே ஒரு பாண்டவனை கூட நம்மளால வெட்டி சாய்க்க முடியல. அப்படி சாய்க்க முடியாத ஒரு இருக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய பாண்டவர்களை இவன் போய் வெட்டி சாய்த்து இருப்பானான்ற ஒரு தட் இஸ் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஹி ஹாஸ். ரெண்டாவது, எப்பவுமே ஒரு சத்திரியன் நேருக்கு நேர் போர் செய்து வெற்றி கொள்வதை தான் விரும்புவான். அதைத்தான் துரியோதனன் செய்யணும்னு நினைச்சான். தூங்கிட்டு இருக்கிறவங்களை வெட்டிட்டு வர்றது நிராயுத பாணியை ஒரு வீரமான ஒரு வீரன் பாத்தீங்கன்னா செய்யவே மாட்டான். கோழை தான் அந்த வேலை செய்வோம்.
ஆனால் அந்த மாதிரி ஒரு செயலை வந்து துரியோதனனே வந்து எடுத்துக்கல. அதனால அவன் செய்த செயல் வந்து அவனுக்கு வந்து ஏற்றுக்கொள்ளும்படியா இல்லை அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி டாபிக்ஸ் இங்க இருந்து தான் தொடங்குது. இந்த பாகவதம் எங்க இருந்து தொடங்குது? குருஷேத்திர போர் முடிந்ததுல இருந்து தொடங்குகிறது. ஸோ ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆஃப் த பாகவதம் இதுதான். ஸோ பாகவதம் பகவத்கீதை வந்து போர் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது பகவானுடைய அதாவது அவருடைய உபதேசங்களை வந்து அர்ஜுனன் கேட்டு அனைத்து கரிஷ்யே வச்சனம் தவ இல்லையா, நான் நீங்கள் என்ன சொன்னீர்களோ அதை நான் கண்டிப்பாக ஏற்று நடக்கிறேன் அப்படின்னு சொல்றார். ஸோ ஆஸ் பர் த அட்வைஸ் ஆஃப் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், அர்ஜுனா வந்து என்ன பண்ணுவார், அவர் செயல்படுவன் உத்தரவாதம் கொடுத்துடுறார். ஸோ இவங்க 2 பேருக்கு இடையில நடக்கிற சமவாதம் முடிஞ்சு பகவத்கீதை முடிஞ்சு அதன் பிறகு போர் நடக்கிறது. போர்ல வந்து எல்லாரும் அடிறாங்க. அதன் பிறகு இந்த இறுதி வெற்றி கொள்ளக்கூடிய அந்த நிலை இல்லையா, இன்னும் பறை சாட்டணும். யுதிஷ்டிர அதாவது பாண்டவர்கள் தான் வெற்றி பெற்றார்கள் அப்படிங்கிறது, கௌரவர்கள் தரப்புல அனைவருமே மடிந்தார்கள் அப்படிங்கிறது எல்லாமே வரும்பொழுது அங்கிருந்துதான் இந்த தெய்வீகமான இந்த காவியம் வந்து தொடங்குகிறது. பகவத்கீதையும் பாகவதமுமே வந்து தெய்வீகமான காவியங்கள். ஏன்னா இரண்டுலயுமே வந்து கிருஷ்ணர் அவர் பேசினதும் அவரை பற்றியதும் வந்து நாம வாசிக்கிறோம் இல்லையா, அதுதான் கிருஷ்ண கதா. சைத்தன்யரும் கிருஷ்ணரும் வேறு வேறு கிடையாது இல்லையா, கிருஷ்ண கதை வேறு, சைத்தன்யரும் வேறு கிடையாது. அதனால்தான் சைத்தன்ய மகாபிரபு சொல்றார், நீங்க எல்லாரும் பரத கண்டத்துல பிறந்தவங்களுக்கு இது வந்து அவங்களுடைய கலாச்சாரத்திலே ஊறி போன ஒன்று இல்லையா, பக்தி என்பது. ஆனால் நீங்க இதை படித்து இல்லையா உணர்ந்து அதை எங்க வந்து இல்லையோ அந்த இடத்துல போய் நீங்க எடுத்துரைக்கணும். இந்த பிரபஞ்சத்துல எல்லா இடங்களிலுமே நீங்க கிருஷ்ண கதையை பரப்பணும். அப்பதான் உண்மையான அமைதி வந்து நமக்கு கிடைக்க பெறும். பழமையும் அமைதியும் ஒரு நாட்டுல வந்து நீடிக்கும்ன்றத வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். ஸோ தட் இஸ் த சொல்யூஷன். ஓகே, மாதா சிசுநாம் நிதனம் சுதனாம் நிஷம்ய கோரம் பிரதிதப்யமானா தத்தாருதாத் பாஷ்ப கலாகுலாக்ஷி தாம் சாந்தவையன் அஹா கீர்த்திமாலி. சோ இப்போ இது ஜஸ்ட் நானே படிச்சிருக்கேன். திரௌபதி 5 பிள்ளைகளுடைய தாய் இல்லையா, பாண்டவர்களுடைய பிள்ளைகளுடைய தாய். இதை கேட்ட பிறகு இந்த கோரமான இந்த கொலைகள் இல்லையா யாரு அஸ்வத்தாமன் செய்தான் என்று கேட்ட பிறகு அவள் வந்து அழறா இல்லையா, துக்கத்தினால் அவள் வந்து கண்கள் முழுவதுமே நீர் தங்கின்றிருக்கு. சோ அவளை வந்து சமாதானப்படுத்துறதுக்காக அர்ஜுனன் வந்து பின்வருமாறு பேசலாகின்றான். ததா சுச்சஸ்தே பிரமஜாமி பத்ரே யத் பிரம்ம பந்தோ சிர அத்யாத்யனீயஹ காண்டீவ முக்தை விஷிக்ஷை உபாஹரே வக்ரமாய யத் நாஷ்யசி தத்தா புத்ர. சோ அவர் சொல்றார், யார் இப்போ அர்ஜுனர் வந்து பேசுறார், அதாவது மனைவியை வந்து சமாதானப்படுத்துறதா ஒரு பொறுப்புள்ள கணவனுடைய கடமையும் கூட இல்லையா. சோ அதை வந்து ஆனா அந்த இழப்பு வந்து சமாதானப்படுத்தக்கூடிய இழப்பு கிடையாது இல்லையா, பிரம்ம பந்து இல்லையா, அதாவது பிராமணனுடைய பந்து, அதாவது பிரம்ம பந்துன்னு நமக்கு தெரியும். உண்மையிலேயே அவன் பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் கிடையாது இல்லையா, யாருக்கு, அஸ்வத்தாமனுக்கு. சோ பிராமணனாக பிறந்திருந்தாலும் அவன் பிராமணிக்கல் குவாலிட்டிஸை வந்து அக்வயர் பண்ணல. சோ ஏன்னா சத்திரியனே அந்த மாதிரி கொலைகள் செய்ய மாட்டான். அப்படி இருக்கும்போது பிராமின் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவன் வந்து கொல்லக்கூடிய அந்த செயலுக்கே போக மாட்டான். ஆனா அவன் வந்து ஒரு சத்திரியனா ஒரு நாட்டை கூட ஆடுறதுனால 2 காம்பினேஷன். சத்திரிய தர்மத்திலுமே அவன் வரல. அவனுடைய செயல்கள் வந்து ரொம்ப அப்னாக்சியஸா, அதாவது ரொம்ப கீழ்த்தரமான நிலையில சொல்லப்பட்டு. ஓ ஜென்டில் லேடி, when I present with you, நான் உன்னோடு இருக்கும் வரை, with the head of that பிராமணா, அதாவது அந்த அஸ்வத்தாமனுடைய தலை நான் வெட்டி என் அம்புகளால இந்த காண்டீவத்தை கொண்டு அவனுடைய தலையை கொய்து உன்னுடைய உனக்கு நான் வந்து சமர்ப்பிக்கிறேன். சோ அப்புறமா வந்து உன்னுடைய கண்களை நான் துடைத்து உன்னை சமாதானப்படுத்துவேன். Then after burning your son's body, you can take your bath standing on his head. அதாவது அவன் தலை மேலே நின்று கொண்டு நீ வந்து ஸ்நானம் செய்யலாம். அதாவது இறுதி சடங்குகள் செய்து இல்லையா, பிள்ளைகளுடைய ஈம சடங்குகள் முடித்த பிறகு எல்லார் வீட்லயுமே நிகழக்கூடிய ஒன்றுதான். யாராவது நம்ம வீட்டுல மரணித்து விட்டால் நம்ம கண்டிப்பா தல ஸ்நானம் பண்றோம் இல்லையா அன்னைக்கு.
அவங்கள வந்து எரிக்கிறதோ புதைக்கிறதோ இது முடிச்சுட்டு வந்த பிறகு வி டேக் த பாத் இல்லையா? அது போல அந்த பிள்ளைகளுடைய சடங்குகளை முடிச்சிட்ட பிறகு நீ அவன் தலைமையில் நான் பொய்து வந்து அவனுடைய தலைமையில் நின்று கொண்டு உன்னுடைய ஸ்நானத்தை நீ செய்யலாம் அப்படிங்கறத வந்து சொல்றார் இல்லையா? சோ இது படிங்க, பர்பட் மட்டும் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பொருளுரை. வீட்டிற்கு தீ வைப்பவன், விஷம் கொடுப்பவன், கொடிய ஆயுதங்களால் திடீரென்று தாக்குபவன், செல்வத்தை சூறையாடுபவன், விவசாய நிலத்தை ஆக்கிரமிப்பவன், பிறர் மனைவியை ஆசை காட்டி மோசம் செய்பவன் ஓர் அநியாயக்காரன் என்று அழைக்கப்படுகிறான். இத்தகைய அநியாயக்காரன் ஒரு பிராமணனாகவோ அல்லது ஒரு பிராமணரின் தகுதியற்ற மகனாகவோ இருந்தாலும் அவன் எல்லா சூழ்நிலைகளிலும் தண்டிக்கப்பட வேண்டியவன் ஆவான். அஸ்வத்தாமன் எனப்படும் அநியாயக்காரனை சிரச்சேதம் செய்வதாக வாக்களித்த அர்ஜுனன் அவன் ஒரு பிராமணரின் மகன் என்பதை நன்கு அறிந்திருந்தார். ஆனால் அத்தகுதியற்ற பிராமணன் ஒரு கசாப்புக்காரனை போல் நடந்து கொண்டதால் அவன் ஒரு கொலை பாதகனாகவே கருதப்படுகிறான். எனவே அயோக்கியனான அவன் ஒரு பிராமணரின் மகன் என்ற போதிலும் அவனை கொல்வதில் பாவம் எனும் கேள்விக்கே இடமில்லை. ஹரே கிருஷ்ணன். இல்லையா? அவன் பிராமணனா இருந்தாலும் அவன் ஒரு கசாப்பு கடைக்காரன் மாதிரிதான் பிஹேவ் பண்ணான் இல்லையா? அதனால அவனை கொன்றால் பாவம் என்பதற்கான பேச்சே கிடையாது இல்லையா? அநியாயமா இருக்கிறவங்களை வந்து வதைக்கிறதுல வந்து அதுக்காக நம்ம காலம் சூழல் இதெல்லாம் பார்க்கணும் இல்லையா? நமக்கு யாரோ அநியாயம் இழைச்சிட்டாங்க, நம்ம அவங்கள கொல்லக்கூடாது. அது நம்ம கொலைக்காரனாக மாற்றிவிடும். ஆனா அதே இறைவனுக்காக ஆற்றுறது இல்லையா? சோ ஹனுமன் எப்படி லங்கையே எரித்தார். சோ இறை தொண்டில் ஆற்றுவது என்பது அது பாவமான செயல் கிடையாது. ஆனா அதே நம்முடைய சுயநலத்திற்காக ஆற்றுவது பாவத்தை தான் பொருள் இல்லையா? சோ இங்கே அவர் சொல்றார், நம்ம இது ஆல்ரெடி நம்ம 1.36 ஸ்லோகம் பகவத்கீதையில எனக்கு தெரிஞ்சு அந்த ஸ்லோகத்துலதான் வரும் 6 விதமான அக்கிரமக்காரர்கள் இல்லையா? ஆமா படிச்சிருக்கோம், படிச்சிருக்கோம்ல. 3.6 தான் நினைக்கிறேன் இல்லையா? யார் ஒருத்தர் வந்து நஞ்சை கொடுக்குறாங்களோ உணவுல, இத வந்து பீமனுக்கு வந்து துரியோதனன் கொடுத்தான். அதே மாதிரி அரக்கு மாலையை எரித்தான், அவனும் வந்து அக்கிரமக்காரன் தான். அது மாதிரி டெட்லி வெப்பன்ஸ், இப்ப அஸ்வத்தாமன் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரே வெட்டில தலையை வெட்டக்கூடிய அந்த டெட்லி வெப்பன்ஸ். ஒன் ஹூ பிளண்டர்ஸ் ரிச்சஸ், அதாவது நண்பர்களை போலவே கூடயே இருந்து, இது வந்து இன்றைய காலகட்டத்திலுமே நிகழ்வது உண்டு இல்லையா? ரொம்ப பிலீஃப் ஆயிடுவாங்க அவங்க ஃப்ரெண்டுன்ட்டு. கடைசியில் இவனுடைய செல்வத்தை எல்லாம் அவன் வந்து ஃப்ரெண்டா இருக்கிறவன் சூறையாடி இருப்பான், இவன் வந்து ரோட்ல நின்று இருப்பான் இல்லையா? அதே மாதிரி அடுத்தவர்களுடைய இல்லத்தை ஆக்கிரமிப்பவர்கள், இது கண்டிப்பா நடக்கிறது உண்டு. வரப்போட வரப்பு சேர்த்துக்கலான்ட்டு நம்ம நிலத்து பக்கம் போனோம்னா இது கண்டிப்பா இல்லையா, இது நடக்கக்கூடிய ஒன்று. அவங்களுக்கு ஒரு 2 அடி நம்மளோட சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி அடுத்தவர்களுடைய மனைவியை வந்து கிட்னாப் பண்றது. ஸோ இது எல்லாமே வந்து தவறான செயல்கள். ஸோ அதுதான் நாம் இந்த இடத்துலயுமே படிக்கிறோம் இல்லையா? ஸோ அவங்க வந்து பிராமணனா இருந்தாலும் வந்து அவங்களுக்கு நம்ம பனிஷ்மெண்ட் கண்டிப்பா எந்த சூழ்நிலை இருந்தாலும் அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அதுதான் தர்மம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இங்க அஸ்வத்தாமன் வந்து ஒரு பிராமணுடைய மகன் தான், ஆனாலும் அவன் ஒரு கொலை அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு கசாப்பு கடையில எப்படி கொள்றாங்களோ அந்த மாதிரிதான் அவனுடைய செயல் இல்லையா? பட்சர்னா அதுதான். சோ அந்த ஒரு நிலையிலிருந்து செயல்பட்டதால அவன் செய்த இந்த அவனை கொள்வதால் எந்த பாவமும் வந்து சேராது. இவன் தோ இஃப் ஒன் ப்ரூவ் டு பி வில்லன் இல்லையா? அவனுடைய எஜமானன் வந்து ஆனந்தம் படக்கூடியது எதுவோ அதுதான் தான் செய்யணும்னு நினைச்சிட்டு அவன் செய்தான் இல்லையா? அதுதான் மிகப்பெரிய தவறு. इति प्रियावल विचित्र झल भई सा शांतावित्वा अच्युत मित्र सूतः अन्वाद्रवाद दंशिता उग्रधन्वा कपीध्वजा गुरुपुत्रं रतेन. சோ இப்படி அர்ஜுனன் பேசிவிட்டு அவன் என்ன பண்றான்? who was guided, எப்பவுமே வந்து பகவானால் வந்து ரட்சிக்கப்பட்டும் வழி நடத்தப்பட்டும் வந்த அர்ஜுனா. சோ இங்கே பகவான் நிலையை பார்க்கணும், இந்த அற்புதமான கருத்துக்கள். சோ இங்க பகவானுக்கு என்ன மாதிரி ஒரு அடைமொழியை கொடுத்திருக்காங்க? அர்ஜுனனுடைய நண்பன், அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டி.
thus satisfied the dear lady by such statements. அவ்வாறு அவன் பேசிய வசனங்கள் திரௌபதிக்கு வந்து ஆனந்தம் அளிப்ப அந்த ஒரு வார்த்தைகளாக அவன் பேசிவிட்டு சென்றான். அதன் பிறகு அவன் இந்த ராணுவ உடுத்திக்கிறாங்க இல்லையா, அதாவது ஒரு வீரனாக உடையை உடுத்தி இல்லையா, கோபம் கொண்டுதான் வந்து வித் ஃபியூரியஸ் வெப்பன்ஸ் அவனுடைய ரதத்துல ஏறி அஸ்வத்தாமனை அதாவது தேடி he set out to follow அஸ்வத்தாமா, the son of his martial teacher இல்லையா, அவனை வந்து தேடுறதுக்காக அவர் கிளம்புறார், அவன் பின்னாடியே தொடரணுன்றதுக்காக. இங்கே பகவானுக்கு வந்து 2 அடைமொழிகள் இல்லையா. பகவான் யாருக்கு நண்பர்? ஆக்சுவலி இங்கே அர்ஜுனனுக்கு நண்பர் மற்றும் அர்ஜுனனுக்கு தேரோட்டி. இந்த பிரபஞ்சத்தையே ஆளக்கூடிய அவர், எல்லோரையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய அவர் இல்லையா. ஒரு சாதாரண ஒரு தேரோட்டி, ஒரு சூத்திர நிலையில தன்னை வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து அட்ரஸ்ட் இல்லையா, பகவான் அந்த நிலையில சொல்றாங்க. அதையும் பகவான் வந்து ஏற்றுக்கிறார். அவ்வாறே அவர் வந்து இருக்கணும்ன்றதுமே ஆசைப்படுகிறார். எந்த மாதிரி நிலையில? ஒரு தூய பக்தனுக்காக மட்டும்தான் அவர் செய்வார். ஓகே, he will be addressed as per the level of the devotee. ஒரு தூய்மையான பக்தருக்காக அவர் என்ன பண்ணுவார்? கிருஷ்ண ஆகர்ஷணி. அது அவ்வளவு சுலபத்தில் நமக்கு கிடைக்காது. மோட்சம் கூட கிடைச்சிடும், ஆனா கிருஷ்ண பிரேமை வந்து நமக்கு கிடைக்காது இல்லையா. ஆனா ஒரு முறை கிருஷ்ண பிரேமை வந்துருக்குன்னா நாம அவரை விலைக்கு வாங்கிட்டோம்னா அதன் பிறகு அவர் நம்முடைய இதுக்காக அவர் வந்து நாம கேட்கலன்னாலும் நம்மள வந்து அவர் ரட்சிப்பார் அப்படிங்கிறது வந்து நாம தெரிஞ்சு. தம் ஆபதம் சாவிகலக்ஷ்ய துரா உமாராஹோத்விக்ன மனாரதேனா பாராத்ரவத் பிராண பரிப்ஷுர் ஊர்யவாம் யாவத்கமம் ருத்ர பயாத் யதாகாஹ. இந்த அதாவது திரௌபதியினுடைய பிள்ளைகளை கொன்ற அந்த அஸ்வத்தாமன் அர்ஜுனனை தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுது அவன் என்ன பண்றான்? கிரேட் ஸ்பீட். அவனுடைய ரதத்தையுமே அவன் வந்து ரொம்ப வந்து பாத்தீங்கன்னாக்கு பயந்து சுபாவம் இல்லையா. அவன் வந்து தன்னை ரட்சித்துக் கொள்வதற்காக அவன் என்ன பண்றான்? ரொம்ப வேகமா ஓடுறான். as பிரம்மா fled in fear from சிவா இல்லையா. இது எப்ப நடந்தது? எவ்வாறு நடந்தது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? பிரம்மர் எப்ப வந்து பயந்தார் அப்படிங்கிறது உங்களுக்கு யாருக்கா தெரியுமா? பிரம்ம விமோகன லீலையா மாதாஜி? பிரம்ம விமோகன லீலை எப்ப வந்தது? சரி படிக்க பட்பட் படிங்கோ பொருளுரை. ஜெயமகாலட்சுமி மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. க அல்லது அர்க என்னும் சொற்களை பொறுத்தவரை புராணங்களில் 2 குறிப்புகள் உள்ளன. க என்பது பிரம்மாவை குறிக்கிறது. அவர் ஒருமுறை தன் மகளால் கவரப்பட்டு அவளை பின்தொடர ஆரம்பித்தார். இதனால் கோபமடைந்த சிவபெருமான் தமது சூலத்தினால் பிரம்மாவை தாக்கினார். பிரம்மா தமது உயிரை காப்பாற்றிக் கொள்ள அஞ்சி ஓடினார். அர்க என்னும் சொல்லை பொறுத்தவரை இதற்கு வாமன புராணத்தில் ஒரு குறிப்பு உள்ளது. வித்யூன மாலி எனப்படும் ஒரு அசுரன் இருந்தான். அவன் பிரகாசிக்கும் தங்க விமானம் ஒன்றை பரிசாக பெற்றிருந்தான். சூரியனுக்கு பின்னால் பறந்து சென்ற இவ்விமானத்தின் பிரகாசத்தினால் இரவு மறைந்தது. இதனால் கோபமடைந்த சூரிய தேவன் தனது கடுமையான கதர்களினால் அந்த விமானத்தையே உருக்கிவிட்டார். இதனால் கடும் கோபம் அடைந்த சிவபெருமான் சூரிய தேவனை தாக்கினார். சூரிய தேவனும் அங்கிருந்து ஓட்டம் பிடித்து இறுதியாக காசியில் வாரணாசியில் விழுந்தார். இந்த இடம் லோலார்க என புகழ் பெற்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆக்சுவலி நம்ம 3rd கேண்டோல படிச்சிருக்கோம் இல்லையா. பிரம்மா எல்லாருமே படைச்சப்போ அவர் மகளையுமே படைச்சார். மகளுடைய சௌந்தரியத்துல அவரும் வந்து இப்ப நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா. இப்ப நம்ம 4th கேண்டோல படிச்சுட்டு வரோம். there is no ஒரு வரைமுறையே கிடையாது இல்லையா. சோ யவனர்கள் என்றால் யாரு? சோ ரிலேஷன்ஷிப் உறவு முறைகள் இருந்தாலுமே ஆண் பெண் என்ற அந்த உறவு முறை வரும் பொழுது ரிலேஷன்ஷிப்ல அப்பா மகள் இல்லையா, அதே மாதிரி அண்ணன் தங்கை வந்து பார்க்காமலே வந்து அவர்களுடைய ஒரு ரிலேஷன்ஷிப் எடுத்துட்டு போறது அது தவறான இல்லையா, இல்லிசிட் முறையில. அததான் வந்து சொல்லப்படும். அதனாலதான் அவங்களுக்கு யவனர்கள் என்று பெயரும் கூட. அப்ப அந்த மாதிரி ஒரு செயல் பிரம்மா செய்தப்போ இல்லையா, பிரம்மா செய்தப்போ சிவபெருமான் என்ன பண்றார்? அவரை வந்து தடுக்கிறார் இல்லையா.
தன்னுடைய சூலத்தை ஏந்தி அவர் செய்யறது தவறு. அப்ப பிரம்மா என்ன பண்றார்? தன்னுடைய வாழ்க்கைக்காக பயந்து ஓடுறார் இல்லையா? சோ அப்போ அந்த அதன் பிறகுதான் வந்து ஐ திங்க் அதுக்கு பிறகு வர கதை எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா இந்த இன்சிடென்ட் மட்டுமே வந்து உண்டு. இப்படி கூட யாராவது இருப்பாங்களா அப்படிங்கறது ஒரு கொஸ்டின் வந்து படைக்கும் போதே இருந்திருக்குன்றத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஆனால் இப்ப இருக்கிறதுல அதாவது அதுதான் இந்த பிரபஞ்சம். மேலும் பிரம்மாவே வந்து இந்த 3 குணங்களோட ஆட்கொள்ளப்பட்ட பிறகு நாமெல்லாம் ஏமாத்திரம். நாமெல்லாம் சாதாரணமா அதிகமா 60-70 வயசு தான் நம்ம இருப்போம், ஆண்டுகள் தான். நம்முடைய ஆண்டு கணக்கு பிரகாரம் 311.04 ட்ரில்லியன் ஆண்டுகள் வந்து கோடான கோடி ஆண்டுகள் வந்து பிரம்மாவுடைய ஆட்காலம். அதுதான் அவருடைய 100 ஆண்டுகள். அவ்வாறு வாழக்கூடிய அத்தனை லாங் லைஃப் இருக்கக்கூடிய அந்த பிரம்மாவுக்கே அந்த நிலை என்னும் பொழுது, அந்த புத்தி இருந்த போது சடனா வரும் பொழுது மனிதனுக்கு வராதா இல்லையா? அதனால நம்ம அதெல்லாம் எதனால வருது? அந்த லோகமுமே வந்து 3 குணங்களால் ஆளப்பட்டிருக்கு, நம்மள போலதான் அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும் இல்லையா? சோ அதே சிவபெருமான் தடுத்து நிறுத்தலன்னா தட் வில் பிகம் வெரி, அதாவது ஒரு அனர்த்தம் மாறிப்பாங்க இல்லையா? சோ he stopped with his trident. இதுதான் நம்ம படிச்சிருக்கோம். இது நம்ம 3rd கேண்டோல படிச்சிருக்கோம். பட் செகண்ட் பார்ட் வித்யுன்மாலி அப்படிங்கிற ஒரு அரக்கன் வந்து ஐ திங்க் இந்த அதாவது ஏரோப்ளேன், அதாவது ரதம் வந்து மேல விண்ணில் பறக்கக்கூடிய அந்த ரதத்தை வந்து ஐ திங்க் அவர் வந்து அவன் ஒரு அசுரன். அதை வந்து பரிசாக யாரிடத்துல இருந்து பெற்றிருக்கார்? சிவபெருமான் இருந்து பெற்றிருக்கார். ஒரு முறை வந்து இந்த ரதத்தை ஓட்டி சூரியனுடைய பின்பாகத்தை போய் அவன் போகும் பொழுது அந்த ரதமும் பிரகாசமாக இருந்ததால 2 பக்கமுமே அது பிரகாசமாக காணப்படுகிறது. இப்ப சூரியன் இப்ப மறைஞ்சாச்சு, நம்ம கண்களுக்கு மறைஞ்சாச்சு. ஆனா இன்னொரு இடத்துல அவருடைய பின்பக்கத்தை தான் நம்ம வந்து பாக்குறோம் இல்லையா? அதாவது இருள் என்றால் அவருடைய பேக் சைட் இல்லையா? சோ அப்போ அந்த ஒரு நிலையில வரும்பொழுது அந்த பிரகாசமா இருக்கக்கூடிய அந்த விமானம் வந்து சூரியனுடைய பிரகாசத்துக்கு இணையாக இருந்ததால பகலாகவே அது தோன்றியது. இதனால வந்து சூரியனுக்கு கோபமுற்று அந்த விமானத்தையே வந்து என்ன பண்றார்? அவர் உருக்கி விடுகிறார். இதை கொண்டு கோபப்பட்ட சிவபெருமான் அவரை வந்து தாக்குவதற்காக அவரை வந்து செல்கிறார். அப்பொழுது வந்து விழுந்தவர் தான் வந்து யாரு? காசியில வந்து விழுந்தவர் தான். அது இந்த இடம் பேரு லோலார்கான்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ இந்த வாட்டி காசிக்கு போகும்போது இந்த லோலார்கா எங்கன்றத நாம கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஓகே, வாரணாசி போறோம் இல்லையா? அதனால யதா சரணம் ஆத்மானம் ஹை சதா ஸ்ரந்தா வாஜினம் அஸ்திரம் பிரம்ம சிரோ மேனே ஆத்மா தாரணம் த்விஜாத்மஜஹ. டிரான்ஸ்லேஷன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு. தன் குதிரைகள் களைத்து விட்டதை கண்ட பிராமணரின் மகன் அஸ்வத்தாமன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள பிரம்மாஸ்திரத்தை ஆயுதத்தை பிரயோகிப்பதை தவிர வேறு வழியில்லை என்று கருதினார். பொருளுரை. வேறு வழியில்லாத முடிவான நிலையில் மட்டுமே பிரம்மாஸ்திரம் என்று அழைக்கப்படும் அணு ஆயுதம் பிரயோகிக்கப்படுகிறது. த்வதிஜாத்மஜா என்ற சொல் இங்கு குறிப்பிடத்தக்காதுகும். ஏனெனில் அஸ்வத்தாமன் துரோணாச்சாரியன் மகனாக இருந்த போதிலும் உண்மையாகவே அவன் ஒரு தகுதியுள்ள பிராமணனாக இருக்கவில்லை. மிகவும் புத்திசாலியாக இருப்பவர் மட்டுமே பிராமணர் என்று அழைக்கப்படுகிறார். இது பரம்பரையாக வருவதில்லை. அஸ்வத்தாமன் ஏற்கனவே பிரம்மபந்து அல்லது ஒரு பிராமணரின் நண்பன் என்றும் அழைக்கப்பட்டிருந்தார். இது தகுதியில் ஒருவன் ஒரு பிராமணன் என்று குறிப்பு தகாது. ஒரு பிராமணரின் நண்பன் அல்லது மகன் முழு தகுதியை பெறும் பொழுது அவனை பிராமணன் என்று அழைக்கலாம், இல்லையெனில் கூடாது. அஸ்வத்தாமனின் முடிவு பக்குவமற்றதாக இருந்தாலும் வேண்டுமென்றே அவர் இங்கு ஒரு பிராமணின் மகன் என்று அழைக்கப்படுகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரம்மபந்து இப்போ துரத்திட்டே போகும்பொழுது அவனால ஒரு தூரத்துக்கு வந்த பிறகு அவனால அர்ஜுனன் கிட்ட இருந்து தப்பிச்சுக்க முடியாத பட்சத்துல அவன் என்ன பண்றான்? அவன் கிட்ட இருக்கக்கூடிய பிரம்மாஸ்திரத்தை வந்து எழுதணும்னு நினைக்கிறான். அவனுக்கு வந்து பிரம்மாஸ்திரத்தை எய்ய மட்டும்தான் முடியும். அதை வந்து திருப்பி வாங்கறதுக்கான கலையை அவன் கற்கவே இல்லை. அது கூட துரோணாச்சாரியார் அவனுக்கு வந்து சொல்லி கொடுக்கவே இல்லை.
ஏன்னா இஸ் நாட் அ குவாலிஃபைடு பிராமணான்றது வந்து துரோணாச்சாரியாருக்கு நல்லாவே தெரியும். ஆனா துரியோதனனுடைய தூண்டுதலால அர்ஜுனனுக்கு மட்டும் சொல்லி கொடுத்தாரு, ஆனா உனக்கு ஏன் சொல்லி கொடுக்கலன்ற அந்த கம்பேரிசன் ஸ்டடி இல்லையா, அதை வைத்து அவர் தன்னுடைய மகன் மீது இருக்கக்கூடிய மோகத்தினால அவர் வந்து அதை சொல்லி கொடுக்கிறார். ஆனா திருப்பி வாங்கக்கூடிய அந்த கலையை வந்து அவன் கற்கவே இல்லையா. சோ இப்ப தன்னை பாதுகாத்து கொள்ள அவன் அந்த பிரம்மாஸ்திரத்தை எய்கின்றான். சோ அவன் ஒரு த்விஜ பந்து அப்படிங்கிறது, ஒரு பிராமணனா இருக்கக்கூடியவன் இந்த செயல் கண்டிப்பாக செய்ய மாட்டான் இல்லையா. இந்த குவாலிட்டிஸ் ஆஃப் த பிராமணா வந்து அந்த அஸ்வத்தாமன் இடத்துல இல்ல. அவன் பிறப்பால் மட்டுமே பிராமணன். சோ ஒருவர் பிறப்பால் மட்டுமே பிராமணனாக இருந்து பிராமணனுடைய குவாலிட்டிஸ் எல்லாம் இல்லைன்னா அவனுக்கு பேரு த்விஜ பந்து அல்லது பிரம்ம பந்து அப்படின்னு நம்ம படிக்கிறோம். சோ இங்க அதாவது பிராமணனுடைய நண்பன், பிராமணனுடைய நண்பனா இருக்கிறவனுக்கு வந்து there is no need, அவன் பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கெல்லாம் கூட எத்தனையோ பிராமணிக்கல் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா. சோ நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நமக்கெல்லாம் அந்த குவாலிட்டிஸ், அவங்களுக்கு என்ன குவாலிட்டிஸ், அவங்க என்ன பரிபாலிக்கிறாங்களோ அதெல்லாம் நம்ம செய்யறோமா? கண்டிப்பா கிடையாது இல்லையா. அது போலதான். சோ அதனாலதான் பிரம்மபந்து அல்லது த்விஜபந்து அப்படின்னு இரு பிறப்பு எய்தவர்களுடைய, த்விஜ என்றால் இரு இல்லையா, த்விஜாத்ம ஜக அப்படின்னா இரு பிறப்பு எய்தியவர்கள் என்று பொருள் இல்லையா. த்விஜபந்து பிரம்மபந்து எல்லாமே உண்டு, ஒண்ணுதான். ஓகே. அஸ்வத்தாமனுடைய இந்த அதாவது முதிர்ச்சியற்ற இந்த செயல் வந்து சன் ஆஃப் த பிராமணா இஸ் பர்பஸ்லி கால்ட் ஹியர் தி சன் ஆஃப் த பிராமணா. ஆனா அவன் வந்து ஒரு பிராமணன் கிடையாதுன்றத வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அதோபஸ்ப்ரஷ்ய சலிலம் சந்தாதே தத் சமாஹிதஹ ஆஜன்னன் அபிசம்ஹாரம் பிராணாஃப்ரச்சர உபஸ்திதே. எஸ், அப்போ அவனுடைய வாழ்க்கை வந்து ஒரு அபாயத்துல இருக்கு அப்படின்னும் பொழுது அவன் என்ன பண்ற, உடனடியே ஒரு அதாவது நம்ம எப்படி சங்கல்பம் பண்றதுக்கு நீரை எடுத்துக்குவாங்க இல்லையா. சோ அந்த மாதிரி வந்து அவனும் வந்து என்ன பண்றான், அச்சமன் பண்றான், கான்சென்ட்ரேட்டட் சாண்டிங் ஆஃப் ஹிம்ஸ், அந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் பண்றான். சோ அதை வந்து எடுத்து யார் மேல, அர்ஜுனன் மேல வந்து விடுறதுக்கு, ஆல்தோ he don't know how to withdraw such weapons, அதை வந்து வாங்கறதுக்காக அவனுக்கு தெரியாது. the shuttle form of இந்த படிங்க மாதாஜி, விஜயகுமாரி மாதாஜி, விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. மொழிபெயர்ப்பு. அவனுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டதால் நீரை தொட்டு புனிதமடைந்த அவன் அணு ஆயுதங்களை திரும்ப பெறும் கலையை அறிந்திராத போதிலும் அவற்றை பிரயோகிப்பதற்கான மந்திரங்களை உச்சரிப்பதில் மனதை ஒருமுகப்படுத்தினான். பொருளுரை. பௌதீக விஷயங்களை ஸ்தூலமான முறைகளில் திறமையாக கையாள்வதை விட அச்செயல்களை சூட்சுமமான முறைகளில் கையாள்வது இன்னும் சிறந்ததாகும். இத்தகைய சூட்சுமமான பௌதிக செயல்கள் ஓசையை தூய்மைப்படுத்துவதன் வாயிலாக செயற்படுத்தப்படுகின்றன. அணு ஆயுதங்களாக இயக்கச் செய்வதற்கு மந்திரங்களை உச்சரிக்கும் அதே முறை இங்கும் கையாளப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதாவது நம்ம கூட சைலண்டா உட்கார்ந்து மந்திரத்தை உச்சரிக்கிறது இல்லையா, அதெல்லாமே வந்து இட்ஸ் குட் திங். அதாவது கொஞ்சம் லவுடா உச்சரிக்கிறது, அதுக்கப்புறம் நமக்கு மட்டுமே கேட்கிற மாதிரி, அடுத்து வந்து நமக்குள்ளேயே சொல்லிக்கிறது. ஸோ இப்படி நம்ம இந்த 3 நிலைகள் வந்து சாண்டிங் உண்டு இல்லையா. ஆனா நம்ம உள்ளுக்குள்ளேயே சொல்லிக்கிறது வந்து மோர் பவர்ஃபுல், ஏன்னா ஃபோக்கஸ்டா சொல்றது. ஆனா சில சமயத்துல அந்த ஃபோக்கஸ் வராது, தூங்கிடுவோம் நம்ம இல்லையா. அந்த சாண்டிங் வந்து நம்ம காதுக்கு கேட்கிற மாதிரியாவது ஸ்ரவணம் பண்ணணும், கீர்த்தனமும் பண்ணணும், ரெண்டுமே பண்ணணும். The same method is adopted here by chanting the hymns. அந்த அதாவது அணு ஆயுதத்தை வந்து அவர் வந்து பிரயோகிக்கணும்னு நினைக்கிறார். தத பிரதுஷ்கிருதம் தேஜஹ பிரஜந்தம் சர்வதோ திசம் பிராணாபதம் அபிப்ரேக்ஷயா விஷ்ணும் ஜிஷ்ணுர் உவாச்சஹ. அதன் பிறகு அவர் அங்க வந்து எல்லா இடத்துலயுமே வந்து பிரகாசமாக தோன்றி, அப்படின்னா அந்த பிரம்மாஸ்திரம் தோன்றியது. இட் வாஸ் சோ ஃபியர்ஸ் தட் அர்ஜுனா தாட் இஸ் ஓன் லைஃப் இன் டேஞ்சர். ஸோ அவனுக்கும் வந்து தன்னுடைய வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா டேஞ்சர் இல்லையா. இப்ப அவனை நோக்கி தான் அந்த பிரம்மாஸ்திரத்தை விடுறான் யாரு, அஸ்வத்தாமன். ஆனால் அவன் உடனடியாக கிருஷ்ணரை வந்து அழைக்கிறான் இல்லையா. அர்ஜுன உவாச்ச கிருஷ்ணா கிருஷ்ணா மகாபாஹு பக்தானாம் அபயங்கரா த்வம் ஏகோ தஹ்யமானானம்
அபவர்கோ அசி சம்ஷேதஹே. எவ்வளவு அழகான பிரேயர் இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் வாசிக்கிறேன். வாசிங்க. டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு. அர்ஜுனன் கூறினார், எம்பெருமானே ஸ்ரீ கிருஷ்ணா, தாங்கள் சர்வ வல்லமையுடைய பரமபுருஷ பகவான் ஆவீர். தங்களுடைய பல்வேறு சக்திகளுக்கு எல்லையே இல்லை. ஆகவே தாங்கள் ஒருவர்தான் உங்களுடைய பக்தர்களின் இதயங்களுக்கு அபயமளிக்கும் திறமை பெற்றவர் ஆவீர். பௌதீக துன்பம் என்னும் தீயில் கருகி கொண்டிருக்கும் அனைவரும் உங்களிடம் மட்டுமே முக்திக்கான வழியை காண முடியும். பொருளுரை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீக குணங்களை அர்ஜுனன் அறிந்திருந்தார். குருஷேத்திர யுத்தத்தில் அவர்கள் இருவரும் இணைந்திருந்த பொழுது இதை அவர் ஏற்கனவே அனுபவித்து இருந்தார். ஆகவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய அர்ஜுனனின் கருத்து அதிகாரபூர்வமானதாகும். ஸ்ரீ கிருஷ்ணர் சர்வ வல்லமை உடையவரும் முக்கியமாக பக்தர்களின் பயத்தை அழிப்பவரும் ஆவார். பக்தருக்கு பகவான் பாதுகாப்பு அளிக்கிறார் என்பதால் அவன் எப்பொழுதும் பயமற்றவனாகவே இருக்கிறான். பௌதீக வாழ்வானது ஒரு காட்டு தீயை போன்றதாகும். இது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையால் மட்டுமே அணைக்கப்படக்கூடியதாகும். ஆன்மீக குரு பகவானின் கருணையே உருவானவர் ஆவார். ஆகவே பௌதீக வாழ்வு எனும் தீயில் கருகி கொண்டு இருக்கும் ஒருவரால் தன்னுணர்வு பெற்ற ஆன்மீக குருவின் வாயிலாக பகவானின் கருணை மழையை பெற இயலும். ஆன்மீக குரு அவரது வார்த்தைகளால் துன்பத்தில் ஆழ்ந்துள்ளவர்களின் இதயத்திற்குள் ஊடுருவி சென்று ஆன்மீக அறிவை புகுத்துகின்றார். இது மட்டுமே பௌதிக வாழ்வு என்னும் தீயை அணைக்கக்கூடியதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ இதே நாமளா இருந்தா என்ன பண்ணிருப்போம்? பக்தருக்கும் பக்தரற்றா நாமனாக்கா ஜென்ரல். ஓகே, நாம எதுவும் பண்ண போறதில்ல, இன் ஜென்ரலா சொல்றேன் நான். ஸோ ஒரு பக்தனுக்கும் பக்தரற்றவருக்கும் இதுக்கு இடையில இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நம்ம பார்க்கணும் இல்லையா? அஸ்வத்தாமன் இஸ் அ நான் டிவோட்டி இல்லையா? அவன் உடனே என்ன பண்ணிட்டான்? யாரையுமே அவன் எதிர்பார்க்கல. அங்க என்னது? தன் அகங்காரம், இந்த ரூபம்தான் அவன் வெளிப்படுத்தினான். தன் மீது இருந்த நம்பிக்கை, தன் அஸ்திரத்தின் மீது இருந்த நம்பிக்கை, தன்னை அது ரட்சிக்கும் என்ற நம்பிக்கை, இது எல்லாமே அங்க வெளிப்படுத்தினான். இது ஒரு நான் டிவோட்டினுடைய, அதாவது பக்தனற்றனுடைய செயல்பாடு. அதே பக்தனா இருக்கக்கூடிய அர்ஜுனருடைய செயல்பாடு எப்படி இருந்தது? அவர் யாரை நம்பினார்? இறைவனை மட்டுமே நம்பினார். ஆனால் இறைவனை அழைத்தார். இந்த பாதை தான் ரொம்ப முக்கியம். சோ இங்கே அனைத்தும் எம்பெருமானுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. அவருடைய ஆற்றலுக்கு அளவே கிடையாது இல்லையா? Only you are competent to instill fearlessness in the hearts of your devotees. 100%. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம ஹிருதயத்துல பயமற்ற ஒரு நிலையை யார் ஏற்படுத்தி கொடுப்பாங்க? பகவான் தான் கொடுப்பார். அவர் மீது நாம நம்பிக்கையை ஸ்திரப்படுத்தி கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அந்த பயமற்ற தன்மை நமக்கு சேரும். அந்த பண்பு ஃபியர்லெஸ்னஸ், அந்த 26 பண்புகள்ல இதுவும் ஒரு பண்பு இல்லையா? பயமற்ற தன்மை. எதை கண்டுமே அஞ்சவே மாட்டோம். அது எவ்வளவு பெரிய சங்கடமா இருந்தாலும் அதை எதிர்கொள்ளணும்ன்ற அந்த ஒரு திறன் மட்டும்தான் நம்ம வெளிப்படுத்த முனையுமே ஒழிய, ஆனா அதை கண்டு அஞ்சவே மாட்டோம். ஸோ எவ்ரிவன் இன் த ஃப்ளேம்ஸ் ஆஃப், நம்ம காலையில பாடுறோம் இல்லையா? என்ன பாட்டு பாடுறோம்? குரு அஷ்டகம் இல்லையா? சம்சாரதாவா நலலிட்ட லோகா இல்லையா? திரணய காருண்ய கணகணாத்வம் பிராப்தஸ்ய கல்யாண குணானவஷ்ய வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம் இல்லையா? சம்சார சாகரம் எனக்கூடிய இந்த அதுல இருக்கக்கூடிய அந்த நம்முடைய பௌதீக சங்கடங்கள் அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா காட்டு தீக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. அங்கே குருனுடைய கருணை அந்த தீயை அணைக்கக்கூடிய வஸ்துக்காக ஒப்பிடப்பட்டிருக்கு இல்லையா? அவருடைய கருணை தான் அது. சோ நமக்கு இருக்கக்கூடிய பௌதீக சங்கடங்களுக்கெல்லாம் தீர்வு ஒரு குருனுடைய கருணையின் மூலியமாக நாம் அதை ஏற்று நம்ம அந்த பாதையை ஏற்று சென்றோம் என்றால் நம்மளால சுலபமாக அடைய முடியும். ஆனா அதே நம்ம ஒரு குருவை அடையாமல் இல்லையா, இல்ல குரு சொன்ன வார்த்தையை, இப்ப நமக்கு எல்லாருக்குமே தீட்சை பெற்றவங்களுக்கு தான் தீட்சா குரு. தீட்சை பெறாம இருக்கக்கூடிய நம்ம பக்தர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு எல்லாருக்குமே யாருடைய கருணை உண்டு? பிரபுபாதருடைய கருணை உண்டு. இஸ் த எமினன்ட் இல்லையா?
எல்லாருக்குமே சிக்ஷா குரு அவர் தான். அவருடைய கருணை வந்து அவருடைய எழுத்துக்களை வாசிக்க வாசிக்க நமக்கு அவருடைய கருணை கண்டிப்பாக உண்டு. ஒருவன் அதை எல்லாமே வெளிப்படும் போது இந்த அதாவது மோட்சம் எனக்கூடிய பாதையை வந்து லிபரேஷன், அதாவது யூ கேன் ஃபைண்ட் த பாத் ஆஃப் லிபரேஷன் இன் யூ ஒன்லி, இல்லையா? எல்லாருமே வந்து மோட்சத்துக்கான மார்க்கம் யாருடைய பாதங்கள்ல நம்ம வந்து பகவானுடைய திரு பாதங்கள்ல தான் தேடுறோம், இல்லையா? சிததூலி சத்ரிஷம் விசிந்தையா அப்படின்னு நம்ம பாடுறோம் இல்லையா சிஷ்டாஷ்டகத்துல. அதாவது சைத்தன்ய மகாபிரபு சொல்லிட்டு போயிருக்கார், we are hearing, இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தான் மூல ஆதாரம். இங்கே எதன் அடிப்படையில வந்து இங்கே அர்ஜுனர் இவ்வாறு அழைக்கிறார் கிருஷ்ணர்னா, கிருஷ்ணர் மீது இருந்த நம்பிக்கை, இல்லையா? அதை ஆல்ரெடி அவர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டார் குருஷேத்திர போர்ல. எத்தனை முறை வந்து அர்ஜுனரை ரட்சித்திருப்பார், இல்லையா? சோ நாகாஸ்திரத்துல இருந்து ரட்சித்தார், எத்தனையோ விதத்துல வந்து ரட்சித்திருக்கார். ஸோ எவ்ரிதிங் அண்டர் இஸ் கைடன்ஸ் ஒன்லி. அதனால இப்போ இந்த ஒரு சூழ்நிலையுமே எதிர்க்கக்கூடியதுக்கு வந்து கிருஷ்ணர் தான் வந்து தன்னை ரட்சிக்கணும்ன்றத வந்து அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யணும்ன்றது தான் வந்து நினைக்கிறார். Arjuna was aware of the transcendental qualities of the Lord Krishna as he has already experienced them during the Kurukshetra war. Yeah. So, Hanala is authoritative. Arjuna's version of Krishna is authoritative. Yeah. அதுதான் அதிகாரபூர்வமானது. எஸ், உண்மைதான் எப்பவுமே அதிகாரபூர்வமாகும். உண்மையற்ற நிலை என்றைக்குமே வந்து அதிகாரபூர்வமாகவே ஆகும். Krishna is almighty and is especially the cause of fearlessness for the devotees. இல்லையா? அதாவது கிருஷ்ணர் தான் அனைத்துமே. அதனால அனைத்து பக்தர்களுடைய ஹிருதயத்துல வந்து பயமற்ற தன்மையை ஏற்படுத்தக்கூடியவர் யாரு? கிருஷ்ணர் மட்டும்தான். சோ அதனால பகவானுடைய பக்தர்கள் எப்பொழுதுமே பயமற்ற நிலையில தான் இருப்பாங்க. ஏன்னா அவர்கள் எப்பொழுதுமே இறைவனால் ரட்சிக்கப்பட்டு கொண்டிருப்பார்கள். இந்த பௌதிகத்துல அவங்க எத்தனை சங்கடங்கள், காட்டுத்தீயை போல் அவர்கள் சங்கடங்களை அனுபவிக்கிறதுக்கான அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு அவங்க தள்ளப்பட்டாலும் கூட அவருடைய கருணையால் வந்து அவர்கள் வந்து ரட்சிக்கப்படுவார்கள். சோ அதையே வந்து அவருடைய பக்தர்களாலுமே வந்து ரட்சிக்கப்படுகிறார்கள், இல்லையா? ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் த காட், இல்லையா? குருவினாலுமே ரட்சிக்கப்படுகிறார்கள். அதான் நம்ம சம்சார சாகரத்தை பாடுறது காலையில அந்த பாட்டு அதுதான். So the spiritual master by his words can penetrate into the heart of the suffering person and inject the knowledge transcendental which alone can extinguish the fire of material existence, இல்லையா? சோ இந்த காட்டு தீயை போல இருக்கக்கூடிய இந்த பௌதீக நிலையில இருக்கக்கூடிய நாம எல்லாருமே பௌதீக தளத்துல வாழ்ந்துதான் இருக்கோம். இதே பௌதீக உடல்ல இருந்துதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா ஆன்மா மட்டும் வந்து தெய்வீகமான, இல்லையா? சோ நாம இந்த உடலையுமே வந்து தெய்வீக நிலைக்கு எடுத்துட்டு போகணும். ஸ்தூலம் சூக்ஷ்மத்தையுமே நாம தெய்வீக நிலைக்கு கொண்டுட்டு போகணும். அது எப்படி? பக்தி தொண்ட பயிற்சி பண்ண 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 இவை அனைத்துமே வந்து தெய்வீகத்திற்கு மாறிவிடும். சோ அதாவது நாம் ஆற்றக்கூடிய செயல்கள் அது தெய்வீக நிலையிலிருந்து நாம் ஆற்றினோம் என்றால், இறைவனை மையமாக வைத்து ஆற்றும் பொழுது பக்குவத்தை நாம அடைகின்றோம். அப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கலங்கங்கள் எல்லாம் நீங்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நாம தூய்மை பெறும் பொழுது இந்த கண்களும் தெய்வீகமாகிறது, இந்த காதுகளும் தெய்வீகமாகிறது, இல்லையா? எல்லாமே 24 பண்புகளுமே பாத்தீங்கன்னாக்கா தெய்வீக நிலையை அடைகின்றது. சோ அதுல இந்த பௌதிகம் எனக்கூடிய சங்கடத்திற்கு இடமே கிடையாது. त्वम् आद्य पुरुष साक्षात् ईश्वर प्रकृते परः माया विदुदश्य चिच्छक्तया कैवल्ये स्थित आत्मनि. எஸ், யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, விஜயகுமார் படிக்கிறேன் மாதாஜி. त्वम् आद्य पुरुष साक्षात् ईश्वर प्रकृते परः मायां विदुदश्य சக்தியா கைவல்யே ஸ்தித ஆத்மனி. தேங்க்யூ மாதாஜி. டிரான்ஸ்லேஷன் பர்பட் படிங்க, உங்களை ஸ்லோகம் மட்டும் வாசிக்க சொல்லல மாதாஜி. வரேன். டிரான்ஸ்லேஷன். தாங்களே முழு முதற் கடவுளாவீர். தாங்கள் சிருஷ்டி முழுவதிலும் விரிவடைந்து இருப்பவரும் பௌதீக சக்திக்கு மேற்பட்டவரும் ஆவீர். உங்களுடைய ஆன்மீக சக்தியின் பலத்தினால் பௌதீக சக்தியின் விளைவுகளை நீங்கள் விளக்கி விடுகிறீர்கள். நீங்கள் எப்பொழுதும் நித்திய ஆனந்தத்திலும் உன்னத அறிவிலும் நிலை பெற்றிருக்கிறீர்கள். பொருளுரை. பகவானின் தாமரை பாதங்களில் சரணடைபவரால் அறியாமையின் பிடியிலிருந்து விடுபட முடியும் என பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார். கிருஷ்ணர் சூரியனை போன்றவர். மாயை அல்லது ஜட வாழ்வு இருளை போன்றது.
எங்கெல்லாம் சூரிய ஒளி இருக்கின்றதோ அங்கு இருள் அல்லது அறியாமை உடனே மறைந்து விடுகிறது. அறியாமை உலகிலிருந்து வெளியேறுவதற்காக மிகச் சிறந்த வழி இங்கு கூறப்பட்டுள்ளது. பகவான் இங்கு முழுமுதற் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். அவரிடமிருந்து மற்றெல்லா முழுமுதற் கடவுளும் விரைவடைகின்றனர். எங்கும் பரவியிருப்பவரான விஷ்ணு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஒரு விரிவங்க அவதாரம் ஆவார். தம்மை எண்ணிலடங்காத முழுமுதற் கடவுள்களாகவும் ஜீவராசிகளாகவும் பல்வேறு சக்திகளாகவும் விரைவடைய செய்கிறார். ஆனால் யாரிடமிருந்து அனைத்தும் தோன்றுகின்றனோ அந்த முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரே ஆவார். ஜட உலகில் உணர்ந்தறியப்படும் பகவானின் எங்கும் பரவியுள்ள அம்சமும் கூட அவரது பூரணமற்ற ஒரு அவதாரமே ஆகும். ஆகவே அந்த பரமாத்மா அவருக்குள் அடங்கியவராக இருக்கிறார். பரிபூரண முழுமுதற் கடவுளான அவர் ஜட சிருஷ்டியால் தொட முடியாத உன்னத நிலையில் இருப்பதால் ஜட உலக செயல் விளைவுகளுடன் அவருக்கு எவ்வித தொடர்பும் இல்லை. இருள் சூரியனுக்கு எதிரானதாகும். எனவே இருள் சூரியனின் இருப்பை சார்ந்ததாக உள்ளது. சூரியனுக்குள் துளியும் இருள் கிடையாது, ஒளி மட்டுமே நிரம்பியுள்ளது. அதே போலவே பௌதீக இருப்பிற்கு அப்பாற்பட்டவரான பரமபுருஷ பகவான் ஆனந்தத்தால் நிரப்பப்பட்டு உள்ளார். அவர் ஆனந்தம் நிரம்பியவர் என்பதுடன் பல்வேறு தெய்வீக இயல்புகளையும் கொண்டவராவர். பகவான் இயக்கமற்று இருப்பவர் அல்ல, ஆனால் சுறுசுறுப்பான பலதரப்பட்ட நிலைகளை கொண்டவராவர். ஜட இயற்கையின் முக்குணங்களால் சிக்கலடைந்துள்ள பௌதிக இயற்கையிலிருந்து அவர் வேறுபட்டிருக்கிறார். அவர் பரமன் அல்லது தலைவர் ஆவார். ஆகவே அவர் பரிபூரணமானவராக உள்ளார். அவருக்கு பல வகைப்பட்ட சக்திகள் உள்ளன. இச்சக்திகளால் அவர் பௌதீக உலகை படைத்து காத்து அளிக்கிறார். இருப்பினும் அவரது சொந்த வசிப்பிடத்தில் அனைத்தும் நித்தியமானவையும் பூரணமானவையும் ஆகும். உலகம் சக்திகளாலோ அல்லது சக்தி வாய்ந்த பிரதிநிதிகளாலோ மட்டுமே இயங்குகிறது என்பது அல்ல, ஆனால் எல்லா சக்திகளையும் கொண்டவரான சக்தி வாய்ந்த புருஷரால் அது இயக்கப்படுகிறது. ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இப்போ இறைவனுடைய குவாலிட்டிஸ், பகவானுடைய குவாலிட்டிஸ் பத்தி நாம இந்த இடத்துல வாசிக்கணும் இல்லையா? பகவானுடைய புகழ் ஆரங்கள் வந்து யார் இப்ப பேசுறது? இது யார் பேசிட்டு இருக்கிறது? ஆக்சுவலி அர்ஜுனர் பேசிட்டு இருக்கார். யூ ஆர் த ஒரிஜினல் பர்சனாலிட்டி ஆஃப் காட். அதாவது உண்மையான, அதாவது பரம புருஷர் நீங்க தான். அண்ட் யூ எக்ஸ்பேண்ட்ஸ் ஹிம்செல்ஃப் இல்லையா? எப்படி கிருஷ்ணர்ல இருந்து பலராமர், பரலாமர்ல இருந்து ஃபர்ஸ்ட் சதுர் புருஷார்த்தங்கள், இப்படி எல்லா விரிவங்கங்களுமே எது வரைக்கும் வராங்க? நம்ம குண அவதாரம் வரைக்குமே வரோம் நம்ம இல்லையா? யூ ஹாவ் காஸ்ட் அவே த எஃபெக்ட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் எனர்ஜி. அவர் இந்த இயற்கையுடைய 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலை, அதாவது பகிரங்க சக்தி இல்லையா? பகவான் பகிரங்க சக்தியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து இயக்குகிறார். ஆனா அவர் இஸ் நாட் த பார்ட் ஆஃப் இட். ஆனா அதற்குள் அவர் கிடையாது இல்லையா? அப்படின்னா ஹி இஸ் நாட் த மெட்டீரியல் டைப் அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃப் ஸ்பிரிச்சுவல், முழுவதுமே ஆன்மீக ஆற்றலை பெற்றவர். ஸோ யூ ஆர் ஆல்வேஸ் சிச்சுவேட்டட் இன் தி எட்டர்னல் பிளிஸ். பேரானந்தத்தில், நித்தியமான ஆனந்தத்தில் வந்து பகவான் நிலை பெற்றிருக்கிறார். மேலும் தெய்வீக ஞானத்திலுமே நிலை பெற்றிருக்கிறார். இதெல்லாமே இறைவனுடைய குவாலிட்டிஸ். பகவத்கீதால சொல்றாரு இல்லையா? எல்லாம் one who surrenders unto the lotus feet of the Lord can get released from the clutches of nuisance. அதுதான் பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்றது இல்லையா? சர்வதர்மான் பரித்யஜ்ஞம் மாம் ஏக்கம் சரணம் பிரஜா. நானே அப்படிங்கிற ஒரு பண்போட நீ என்னையே நம்பி என் பாதங்களில் நீ சரணடை பார்த்தா உன்னை நான் பாவ விளைவுகளிலிருந்து விடுவிக்கின்றேன், பயப்படாதே அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். அனைத்து தர்மங்களையும் விடுத்து என் பாதங்களில் சரணடை அப்படின்னா ஒருத்தர் கர்மம், ஒருத்தர் ஞானம், ஒருத்தர் வந்து யோகம், இதுல போக வேண்டாம் இல்லையா? அது மட்டும்தான் நினைச்சிட்டு போக கூடாது. அதுவுமே வந்து எல்லாமே வந்து பக்தியில வந்து நிலை பெறும் பொழுது அது முழுமை பெறுகிறது. எப்ப அது பக்தியற்ற நிலையில வந்து கர்ம யோகமாகவோ ஞான யோகமாகவோ இல்ல வந்து தியான யோகமாகவோ செயல்பட்டால் அது வந்து இட் இஸ் நாட் கிவிங் த கம்ப்ளீட் அப்சல்யூட் ரிசல்ட் வரவே வராது. ஸோ கிருஷ்ணா இஸ் லைக் அ சன் இல்லையா? பகவான் என்பவர் பிரகாசம் இல்லையா? அவரிலிருந்து தான் தோன்றுகிற பிரகாசம். அது சூரியனுக்கு ஒப்பிடுகின்ற இல்லையா? அதை இருள் என்பது மாயைக்கு ஒப்பிடப்படுவது போல பகவான் வந்து சூரியனுக்கு பிரகாசம். எப்பவுமே இது 2 கான்ட்ரடிக்ஷன் இல்லையா? ஸோ எங்கெல்லாம் வந்து பிரகாசம் இருக்கோ அங்க இருள் கண்டிப்பாக இருக்காது. ஸோ எங்கே ஞானம் மற்றும் இறை பக்தி இதெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல வந்து அஜ்ஞானம் மற்றும் துன்பம் என்னக்கூடிய அந்த
சங்கடம் அவர்கள் சங்கடமாக இருக்காது. அதை நாம புரிஞ்சுக்கணும். லார்ட் ஹஸ் அட்ரஸ்ட் ஹியர் அஸ் தி ஒரிஜினல் பர்சனாலிட்டி ஆஃப் காட் இல்லையா, உண்மையான இல்லையா ஒரிஜினல். இப்போ நகல் அப்படிங்கிறதுலாம் கிடையாது, இல்ல விரிவங்கம் அப்படிலாம் கிடையாது. அவர்ல தான் எல்லா விரிவங்கங்களுமே வருது. கிருஷ்ணா இஸ் கால்ட் அஸ் அவதாரி. ஓகே, அவர் அவதார் கிடையாது. நாம் எல்லாருமே நிறைய இடங்கள்ல, ஏன் நான் கூட அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன். ஓகே, எவ்ரி ஒன் ஹேவ் தாட் லைக் தட். நம்ம தசாவதாரம் பார்க்கும்பொழுது கிருஷ்ணரும் ஒரு அவதாரமா தான் இல்லையா சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே ஸ்வயம் கிருஷ்ணாவாக வந்திருக்காருன்றது இப்ப பாகவதத்தையும் பகவத்கீதையும் வாசிக்கும் பொழுதுதான் நமக்கு தெரிய வருது இல்லையா. So his own thing only he has come down here, he has descended அப்படிங்கறது நாம படிக்கிறோம். ஸோ அவருடைய விரிவங்கங்கள் இதெல்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லையா. ஆனா ஒரிஜினல் ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்த சர்வகாரண காரணம், அனைத்து காரணங்களுக்கு மூல காரணமாக இருக்கக்கூடியது அந்த எம்பெருமான் தான் அப்படிங்கிறதுமே நாம படிக்கிறோம். பிரம்ம சமீதிலே பிரம்மர் சொல்லியிருக்கார். ஸோ பரமாத்மாவும் பிரம்ம, அதாவது அப்சல்யூட் பிரம்மன் இல்லையா, அது ரெண்டுமே பார்ஷியல் ரியலைசேஷன் தான். அதாவது அவர் ஆற்றல் அப்படிங்கிறதுமே 4 கைகள் ரூபம் என்பதும் ஒரு வகையான அவருடைய ஒரு தத்துவத்தை தான் நம்மளால பார்க்க முடியாது. அவர் அநேக தத்துவங்களை, அதாவது அநேக விதமான ஆற்றல்களையுமே கொண்டவர் இல்லையா. ஆம்னி பிரசன்ட், ஆம்னி பொட்டன்ட், ஆம்னி சியன்ட், இப்படி எல்லாமே சர்வ வல்லமை இல்லையா. அப்படி எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடியவர், எல்லா இடத்துலயும் வியாபித்து இருக்கக்கூடியவர் இல்லையா, அனைத்து ஆற்றல்களையும் பெற்றவர் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம படிக்கிறோம். மேலும் இந்த இருளுக்கு ஆப்போசிட்டா இருக்கிறது எது? பகல் இல்லையா. சோ அது ஆன்மீகத்திற்கு ஒப்பிடப்படுகிறது. இருள் இந்த பௌதிக உலகத்திற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. சோ எங்கே சூரியன் இருக்கிறதோ அங்கே பகவானுடைய நிலையுமே இருக்கின்றது என்பதை ஓமையில இருந்து நம்ம சொல்றோம். அது போல எங்கே இருள் இருக்கிறதோ, மாயை இருக்கிறதோ இல்லையா, அந்த இடத்துல அஞ்ஞானம் என்பது இருக்கிறது என்பதையும் நாம நன்னா புரிஞ்சுக்கணும். டார்க்னஸ் இஸ் த பர்வசிவ் ரெப்ரசன்டேஷன், அதாவது எதிராக இருக்கக்கூடிய ஆப்போசிட் இல்லையா, ஆன்டனிம்ஸ் மாதிரி. therefore existence of darkness அப்படின்னாக்க எங்கே இருள் இருக்கிறது என்றால் depends, the existence of darkness depends on the existence of the sun, but in the sun proper there is no trace of darkness. அதாவது சூரியன் காலையில பாத்தீங்கன்னா நல்ல பிரகாசமா இருக்கும்பொழுது எங்கேயுமே நமக்கு இருள் தெரியாது. எந்த அளவுக்கு அது ஸ்ப்ரெட் ஆகுதோ அத்தனை இடமே பிரகாசமா இருக்கு. ஆனா எந்த இடத்துல சூரியன் ஒளி விழலையோ அந்த இடம் இருளாவே இருக்கு. பகவான் ஆனந்த நிலையில இருக்கக்கூடியவர், மேலும் தெய்வீக நிலைகள், வேறுபட்ட தெய்வீக நிலையிலுமே இருக்கக்கூடியவர். சோ இந்த தெய்வீகம் என்பது ஒரு பிக்சட் இது கிடையாது இல்லையா. சோ பல்வேறு வகையான நிலையில இருக்கக்கூடியவர் அவர். இந்த பௌதிக இயற்கையிலிருந்து வேறுபட்டவர் இல்லையா. சோ ஆனா விச் இஸ் காம்ப்ளிகேட்டட். இந்த பௌதிக இயற்கை 3 குணங்களால் ஆனது. அவர் தான் இந்த 3 குணங்களையுமே ஆண்டு கொண்டிருக்கக்கூடியவரும் கூட இல்லையா. அதாவது அவர் மாயாதேவியின் மூலியமா அந்த செயலை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவர் படைக்கிறார், ரட்சிக்கிறார் மற்றும் அழிக்கவும் செய்கிறார். ஆனா அவருடைய வைகுண்ட கோலோகத்திலுமே அவர் இருக்கார், நித்தியமாக பூர்ணமாக. இதெல்லாமே அவருடைய குவாலிட்டிஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ the world is not conducted by the அவரால் படைக்கப்பட்டவர்களால மட்டுமே இந்த உலகம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு, அந்த வாழ்க்கையெல்லாம் நடந்து கொண்டிருக்குன்னு நம்ம நினைக்க முடியாது. அவரையே இயக்கக்கூடியவர், இந்த தேவர்களை இயக்கக்கூடியவர் யாரு? அந்த தேவர்களுக்கெல்லாம் தேவர். அவருடைய ஆற்றலால் தான் இது எல்லாமே இயங்கின்றிருக்கு அப்படிங்கறத நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, நான் இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதானா அடுத்த கிளாஸ்ல 24th ஸ்லோகால இருந்து வாசிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்லோகாஸ் கம்ப்ளீட் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் பிபிடிக்கு we will go for that. Okay, ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாருப்யஸ்ச கிருபா சிந்தூபியேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे रामा राम रामा हरे हरे. हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण हरे कृष्ण माताजी.